हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्णा माता जी, हरे कृष्णा, हरे कृष्णा। प्रभु जी, हरे कृष्ण। हरे हरे प्रभु जी, कृष्णा माता जी। அட்டண்டன்ஸ் எடுக்கிறதுக்காக எனக்கு கோஹோஸ்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் பிரபு ஜி. ஆல்ரெடி பண்ணிட்டேன் மாதாஜி உங்களுக்கு. ஹரே கிருஷ்ணா. அப்படிங்களா? சரி சரி. நிறைய இது சாம்சங் அப்படி அந்த மாதிரி தான் வந்திருக்கேன். சரி சார். 123 ஹெச்டிபி நேம் அண்ட் அட்ரஸ் மொபைல் நம்பர் போட்டா நல்லா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் கொஞ்சம் என்னென்ன பாருங்களேன், எல்லாரும் மொபைல் நம்பர்லாம் போட்டிருக்கீங்க. அதாவது மொபைல் கம்பெனியோட நேம்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்ததும் நாங்கள் வந்து அதை இது பண்ண முடியாது. உங்களோட நேம் வந்து உங்களோட ஃபோன் மொபைல் நம்பரும் உங்களுடைய நேம் வந்து நீங்கள் வந்து சாட் பாக்ஸில் போட்டிருந்தா போதும். அவங்க அதை எடுத்துப்பாங்க. இல்லைன்னா உங்க மொபைல் இங்கே நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல பார்க்கும்போது உங்கள் மொபைலோட நேம் தான் இருக்கே தவிர உங்கள் நேம் இல்லை. அதனால அது சேஞ்ச் பண்ணீங்க. அப்படி இல்லாத பட்சத்துக்கு நீங்க வந்து சாட் பாக்ஸ்ல போட்டோட போதும். அதான் உங்க மாதாஜி வந்து அந்த அட்டண்டன்ஸ் எடுத்துப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, என்னை பத்தி நான் கொஞ்சம் சின்ன ஒரு நிமிஷம் இது பண்ணிக்கலாம். என் பேர் சிங்காரம் செல்வம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா லெவல் 1, லெவல் 2, லெவல் 3 கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இதுல வந்து ஒரு 7 இயர்ஸா நம்ம கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம இடையில வந்து சேவாக்காக கோவிலுக்கு போயிருந்தோம். அதனால நேற்று வர முடியல. இன்னிலேருந்து நம்ம கண்டினியூவா வந்து 18 நாள் கிளாஸை வந்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா. நேற்று உஷா மாதாஜி எடுத்தாங்க. இனி நாம அற்புதமா இந்த கிளாஸ் வந்து இன்னிலேருந்து தொடங்கி நம்ம எடுப்போம். ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து பாத்தீங்கன்னா அட்மின் இருக்காங்க, மாதாஜி பிரியா மாதாஜி இருக்காங்க, அப்புறம் பிச்சுமணி பிரபுஜி இருக்காங்க, அப்புறம் வந்து ரேவதி மாதாஜி இருக்காங்க. இவங்க 3 பேருமே வந்து அட்மின்ல ஒர்க் பண்றாங்க. அதே வந்து பிச்சுமணி பிரபுவும் சரி, ரேவதி மாதாஜியும் வந்து ஸ்லோகம் படிக்கிறது இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுவாங்க. அதே பிரியா மாதாஜி வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு என்னென்ன தேவையோ, ஏதாவது எந்த டவுட் வந்தாலும் சரி, அதாவது ஆஃப்லைன்ல இந்த கிளாஸ்ல எல்லாமே ஆஃப்லைன்ல இருக்கும்போது ஏதாவது டவுட்னா கூட நீங்க அவங்களை காண்டாக்ட் பண்ணீங்கன்னா கொடுப்பாங்க. அப்படி இல்லாத பட்சம் அவங்க கிடைக்கலாம் கூட சரி, இவங்க 3 பேர் இருக்கிறாங்க, நான் இருக்கேன், இவங்க இருக்காங்க, பிச்சுமணி பிரபு இருக்காரு, அப்புறம் வந்து ரேவதி மாதாஜி இருக்காங்க. உங்களுக்கு என்ன உங்களுக்கு வேணுமோ அது எல்லா ப்ராப்ளமும் உங்களுக்கு சால்வ் பண்றதுக்கு நாங்க சொல்லியிருக்கோம். ஹரே கிருஷ்ணா. சரி, நம்ம கிளாஸ் உள்ள போயிடலாம், டைம் ஆயிடுச்சு. ஒரு சின்ன மங்களாச்சாரம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயே சலாகயே சக்ஷும்ருமிலமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீசிதம் பாவினாமேன பூதலே ஸ்வயம் ரூபः தாமாயம் ததாசி பவதியம். हे कृष्णा करुण सिंधे दीनबंधे जगत्पदे गोपीशा गोपीघान्ता राधा कांता नमस्तुते अप्तकांचन गौरांगी राधे वृंदानेश्वरी प्रवाणोऽस्तु देवी प्रियमाणी हरिप्रिये वाञ्छ कल्पतराये कृप सिन्धु एवस पदिनानां भावने ये वैष्णवियो नमो नमः. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम கிருஷ்ணா. வந்தவருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஹரே. இப்ப நம்ம பார்க்க போற அத்தியாயம் 2வது அத்தியாயம், அதாவது பகவத்கீதையோட சுருக்கம், கீதையோட சாராம்சம் சொல்லலாம். இப்ப நாம இந்த அத்தியாயத்துல பகவான் ரொம்ப அழகா நமக்கு இன்னிலிருந்து தான் பேச ஆரம்பிச்சிருக்கிறார். நேத்தெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அழகா வந்து நாம வந்து அந்த முதல் அத்தியாயத்துல என்ன சிறப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாமே வந்து பந்தப்பட்ட வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா. நம்ம எல்லாம் ஆன்மீகத்துல ஈடுபடுறோம். எப்படி பண்றோம் பாத்தீங்கன்னா, முழுமையா நம்ம ஈடுபாடு பண்ண முடியாம இருக்கும்போது பந்தப்படுறோம். பந்தப்படன்னு சொல்லும்போது எப்படி பாத்தீங்கன்னா, பௌதிகத்துல இருக்கும். இந்த புலன் இன்பத்துக்காக, புலன் கிளர்ச்சிக்காக நாம அதுக்காக ஓடிக்கிட்டே இருக்கோம். பணம் சம்பாதிக்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும், ஓடிக்கிட்டே இருக்கோம் பாத்தீங்களா. அப்போ உடம்பு அது பந்தப்படுத்தும். பணம் அத்தியாவசியம், நமக்கு தேவைதான். அதே தேவை எப்படி நாம எடுக்கணும்ன்றத இந்த அத்தியாயம் மூலியமா பகவான் ரொம்ப அழகா கொடுக்க போறார். இதோட இது என்ன சொல்றோம்னா, இந்த 18 அத்தியாயத்தோட சாராம்சமே இதுதான் சொல்லப்போம். கீதையோட சாராம்சமே நம்ம இதுல சொல்லலாம். முக்கியமான இடத்துல நம்ம இந்த இடத்துல வந்திருக்கிறோம். நேற்று நம்ம பார்த்தது அர்ஜுனோட பந்தப்பட்ட வாழ்க்கையை பார்த்தோம் இல்லைங்களா. ரொம்ப அழகா 5 விதமான பந்தப்படுறாரு. அதாவது இருமனம் சொல்றாரு,
கவலைப்படுறாரு. ஏத்தாப்புல எல்லாம் சித்தப்பா மாமா மச்சான் எல்லாம் இருக்கிறாங்கன்றாரு, இந்த செயலியும் நண்பர்கள் இருக்கான்றாங்க. எல்லாம் பந்தப்பட்ட வாழ்க்கை, எல்லாம் பந்தப்படுற காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்களெல்லாம் கொண்டு எனக்கு என்ன கிடைக்க போகுது, எல்லாம் சொந்தக்காரங்க இருக்காங்க, நண்பரா இருக்கிறாங்க. சோ இதெல்லாமே பந்தப்படுறதா இது. அப்போ அவருடைய கடமையை அவர் செய்யல. அதுக்காக என்ன பண்றாரு இந்த அத்தியாயத்துல, வர்ணாச தர்மத்தை கொடுக்கிறார். வர்ணாச தர்மம்னா என்னன்றது இதுலயும் கொடுக்கிறார். ஆத்ம தத்துவத்தை ரொம்ப அழகா கொடுக்கிறார். ஆத்மானா யாரு, நாமெல்லாம் யாரு அப்படின்றது இந்த அத்தியாயம் மூலியமா பகவான் விளக்க போறார். வர்ணாச தர்மம் கொடுக்கிறார், சாங்கிய தத்துவத்தையும் ரொம்ப அழகா இதுல கொடுக்கிறார். இந்த 3 சாராம்சம் தான் இந்த கீதையோட சாராம்சமா நம்ம எடுத்துக்கலாம். இன்னைக்கு இந்த அத்தியாயத்துல ரொம்ப சிறப்பா நாம படிக்க போறோம். ஹரே கிருஷ்ணன். சரி, அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணித்த ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூருக்கு நம்ம அனைவர் சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனை நடந்திருப்போம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைச கதாதார் ஸ்ரீவாசாதி கௌர பக்தவரும் ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. இது பகவானுடைய விக்கிரகம். இது நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி, கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. கேக்குதுங்க மாதாஜி. மாதாஜி, பிரபுஜியோட நெட்வொர்க் ப்ராப்ளம் நினைக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவர் வருவாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரியா மாதாஜி, அந்த ஓஸ்ட் ஆக்குங்க மாதாஜி ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, உங்க ஹோஸ்ட்ல என்ன ஓஸ்ட் ஆக்குங்க மாதாஜி. ஹோஸ்டா தான் இருக்கீங்க பிரபுஜி. இல்ல மாதாஜி, நீங்க தான் பண்ணணும். கொஞ்சம் ஃபாஸ்டா பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ நாம நேற்று பார்த்தது 5 விதமான இரக்க குணத்தை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த இரக்க குணத்துல வந்து அர்ஜுனன் வந்து எப்படிப்பட்ட இரக்க குணம் பாருங்க. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா இது நம்ம எல்லாருக்கும் உள்ள அந்த குணம் தான். ஆனா அது மட்டும் நம்ம வாழ்க்கையா ஆட முடியுமா? நமக்குன்னு ஒரு கடமை இருக்கு இல்லையா? நம்ம அந்த கடமையை செய்யணும் இல்லையா? அதானே பகவானுக்கு செய்யற தொண்டு. நம்ம எந்த வர்ணத்துல இருக்கிறோமோ பரவாயில்ல, எந்த வர்ணமா பிறந்தாலும் பரவாயில்ல, நம்ம என்ன செயல்படுறோமோ அந்த தகுந்த மாதிரி நம்ம அதோடைய நம்மளுடைய அந்த பங்களிப்பு இருக்கணும். இப்ப நம்ம சத்திரனா இருக்கலாம், சூத்திரனா இருக்கலாம், வைசியனா இருக்கலாம், பிராமணா இருக்கலாம், எந்த கூத்திரமான நம்ம எந்த இதுல வர்ணத்துல நம்ம பிறந்திருக்கலாம், அதை பத்தி பிரச்சனையே இல்லை. ஆனா நம்ம என்ன செயல்படுறோமோ அதுதான் நம்மள வர்ணம் தீர்மானிக்குது. அப்போ இவன் வந்து சத்திரியனு பிறப்பால் சத்திரியனா பிறந்திருக்கிறான் அர்ஜுனன். அப்ப அவனுடைய செயல் என்ன மாதிரி இருக்கணும் பாருங்க. பிறப்பால் சத்திரியன் தான், ஆனா செயல்படுறதும் சத்திரிய வம்சத்துல செயல்படுறாரு. அப்போ அவருடைய மனம் எப்படி இருக்கணும்?
இந்த 5 விதமான தன்மை இல்லாம இருக்கணும், பற்றற்ற தன்மையா இருக்கணும் இல்லைங்களா? அவருடைய கடமையை அவர் செய்யாம இங்க வந்து எல்லாரும் இறக்கப்படுறார், இன்பம் பத்தி கவலைப்படுறார், பாவ செயலை பத்தி குடும்ப பாரம்பரியம் கெட்டு போயிடுமே, இருமணம் போயிடுமே அப்படின்றது இந்த 5 தன்மையில இருக்கிற. இன்னைக்கு பகவான் வந்து பாத்தீங்கன்னா 5 தன்மைக்கும் விளக்கம் ரொம்ப அழகா கொடுக்குறாரு. இன்னைக்கு பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா. ஏன் அர்ஜுனன் போராட விரும்பவில்லை? இரக்கம், பற்று, அதிகமான பற்று. அதிகமான பற்று போனதுனால நம்ம என்ன வருது பாருங்களா, எழுத்தாப்புல தாத்தா இருக்கான், மாமா இருக்கான், சல்லியம் இருக்கான், சகுனி இருக்கான், எல்லாம் எழுத்தாப்புல எல்லாம் அண்ணன் தம்பி எல்லாம் உறவுலாம் இருக்கு, நான் எப்படி அவங்க எல்லாம் போய் கொல்ல முடியும் அப்படின்றான், இரக்கம் அடைகிறான். அதுக்கு பகவான் என்ன பண்றார், 11ல இருந்து 30வது வரைக்கும் ஞான யோகத்தின் மூலியமா, புத்தி யோகத்தின் மூலியமா பகவான் ரொம்ப அழகா நம்ம ஆத்ம தத்துவத்தை கூட, டே நான் எல்லாம் உடல் அல்ல, இந்த சாராம்சத்துல ஃபாலோ பண்ணுகின்றார். நாம எல்லாம் உடல் அல்ல. நாம நினைக்கிறோம் இது என்னோட உடல் செல்வம், நான் சிங்கார செல்வமா இருக்கிறேன், என்னோட நாமம் இது நான் தான் அப்படின்னு நினைச்சோம்னு வச்சுங்களேன், நாம பந்தப்படுறோம். இந்த உடல் நமக்கு எது கொடுத்திருக்காரு பகவான்? பகவானுக்கு நித்திய சேவகம் பண்ணணும், நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம தொண்டு பண்ணணும், தாய் தந்தைக்கு தொண்டு பண்ணணும், நம்ம சமுதாயத்துக்கு தொண்டு பண்ணணும், பகவானுக்கு தொண்டு பண்ணணும். அதுக்காக இந்த உடல் கொடுத்திருக்காரு. பந்தப்படாம நம்ம வாழ்க்கை வாழணும், பற்றற்ற தன்மையா. நம்ம குடும்பத்துல இருக்கிறோம், சமுதாயத்துல இருக்கிறோம், எல்லாத்துலயுமே இருக்கிறோம். ஆனா எப்படி இருக்கணும்? பற்றற்ற தன்மையா இருக்கணும். அதிகமாக பந்தப்படும் போது இந்த இரக்க குணம் அதிகமாக வரும்போது என்ன பார்த்தீங்களா, அப்போ வந்து இரக்க குணம் எல்லாருக்கும் இருக்கணும், இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஆனா அதே வந்து பகவானை மையப்படுத்தி இருக்கணும், பகவானை மையப்படுத்தி நம்ம அந்த செயல் இருக்கணும். ஆனா அர்ஜுனன் என்ன பண்றான், அவனுடைய வர்ணத்தை விட்டுட்டு அவன் வந்து ரொம்ப அதிகமா இறக்கப்படுறதுனால அப்ப அவன் தவறான வழிக்கு முன்னுதாரணமாயிடுறான் இல்லைங்களா? அதுதான் பகவான் நான் உடல் அல்ல அந்த சாரம்சம் மூலியமா இன்னைக்கு கொடுக்க போறார். ஆத்ம தத்துவத்தை, இன்பன்மையை பத்தி கொடுக்க போறார். அதாவது கர்மகாண்டத்துல கர்ம யோகத்துல நம்ம எப்படி செயல் பண்ணணுன்றது, அதாவது 31ல இருந்து 37வது பக்கம் வரைக்கும் நாம இன்னைக்கு படிக்க போறோம். சொர்க்கம் அல்லது ராஜ்யம். நீ சத்திரனா இருந்து போர் பண்ணுன்றார் பகவான். நீ போர் பண்ணினா உனக்கு நீ ஜெயிச்சினா உனக்கு வந்து ராஜ்யம் கிடைக்க போகுது. நீ இறந்துட்டேன்னா நீ சொர்க்கம் போக. ஏன்னா உன்னுடைய கடமை நீ செய்யற. நீ கடமையை செய்யாம இறந்தினாதான் உனக்கு அந்த நரகலோகம் கிடைக்கும். ஏதோ ஒரு உன்னுடைய பாவத்துக்கு தகுந்த மாதிரி உடல் கிடைக்கும். நீதான் புண்ணியத்தை செய்ய, நீதான் வந்து உன்னுடைய கடமையை செய்யற இல்லையா? அந்த கடமையில நீ இறந்தாலும் சரி நீ சொர்க்கம் தாண்டா போற. ரொம்ப அழகா பகவான் ரொம்ப இன்பமை பத்தி ரொம்ப அழகா கொடுக்குறாரு. பாவ செயலை பத்தி சொல்றான். எனக்கு இந்த அவங்களை எல்லாம் எழுத்தாப்புல எல்லாம் அடிச்சு கொண்டுட்டா இப்ப அவருக்கு ஒண்ணு இல்ல. நம்ம பீஷ்மர் இருக்கார், பீஷ்மரன் அவர் கொண்டுட்டாருன்னா என்ன ஆகும் பாருங்க. அவர் தாத்தா இல்லையா அர்ஜுனனுக்கு? அப்போ அவர் கொண்ட பாவம் நம்மள வந்து சேரும் இல்லையா? ஒரு குடும்பம் கெட்டு போயிடும் இல்லையா? அதே மாதிரி ஒரு எழுத்தாப்புல உள்ள ஒரு படை வீரரோட கொண்டுட்டோன்னு வச்சுக்கலாம், அந்த குடும்பம் அந்த படை வீரர் நம்பிதான் அந்த குடும்பமே இருக்கு இல்லைங்களா? அப்போ அந்த கொண்டுட்டா அவங்க நான் என்ன பண்ண முடியும்? ஒரு அழகான பாவ செயல்கள். அவர் எந்த அளவு இறக்கப்படுறாரு பாருங்க. இது பாவ செயல் இல்லையா அப்படின்னு அர்ஜுனன் கவலைப்படுறான். ஆனா பகவான் என்ன சொல்ல தெரியுமா? புத்தியோகம் மூலியமா சொல்றாரு, பக்தி செயல்பாடு பாவமே அல்ல அப்படின்னு. பக்தி செயல்பாடு, ஏன்னா நீ அந்த வர்ணத்தை தகுந்த மாதிரி நீ செயல்படணும். அதே மாதிரி பகவானுக்கு வந்து நீ வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு செய்யற தொண்டு எப்படி செய்யணும்? சமுதாயத்துக்கு செய்யற தொண்டு வந்து பகவானுக்கு செய்யற தொண்டு. இப்ப நிறைய பேர் டாக்டர் படிச்சிருப்பாங்க, ஒரு இன்ஜினியர் படிச்சிருப்பாங்க, கலெக்டர் படிச்சிருப்பாங்க இல்லைங்களா? எல்லாமே அவங்கள அதெல்லாம் என்ன ஞானம் பாருங்களேன், அதெல்லாம் ஆன்மீக ஞானமா? கிடையாது, பௌதிக ஞானம் அது. அந்த பௌதிக ஞானம் எதுக்கப்படும் நமக்கு? அந்த இன்ஜினியர் படிச்சு டாக்டர் படிச்சு அட்வொகேட்டா இருக்கும் எல்லாமே இருந்தா பாத்தீங்கன்னா நம்ம பணம் சம்பாதிக்கணும்ன்ற ஞானம் போகும். அது பௌதிகமான ஞானம், பணம் சம்பாதிக்க முடியும் அந்த ஞானத்தை வச்சு. ஆனா அது அடுத்த லெவலுக்கு நம்ம கொண்டு போறோம்னா ஆத்ம ஞானம் தெரிஞ்சுக்கணும், ஆன்மீக ஞானம் இருக்கணும். ஆன்மீக ஞானம் இருந்தா தான் நம்ம வந்து அடுத்த லெவல் நம்ம போக முடியும். சரி, இப்ப ஆத்ம ஞானமும் இந்த ஆன்மீக ஞானமும், இரண்டாவதாக இந்த பௌதிக ஞானமும், இந்த ரெண்டுமே நாம இருந்துன்னு வச்சுங்களேன், அப்ப எப்படி தெரியுமா இருக்கும் நம்ம வாழ்க்கை? ரொம்ப அழகா கொண்டு போகும். வெறும் டாக்டர் மட்டும் படிச்சுட்டா போதுமா? சம்பாதிக்க மட்டும் போதுமா? ஆனா ஆன்மீக ஞானம் இருக்கணும் இல்லையா? ஆன்மீக ஞானம் என்ன பண்ணும் தெரியுமா? பகவானை மையப்படுத்தி செயல்பட ஆரம்பிக்கும். ஒரு யாராவது ஒருத்தர் வந்தாரா கூட சரி, அவருக்கு என்ன ஒரு வைத்தியம் பார்ப்பாரு. வைத்தியம் எப்படி பார்ப்பாரு பாத்தீங்கன்னா, ஒரு என்ன தேவையோ அது மாத்திரம்தான் அவர்கிட்ட இருந்து ஃபீஸா வாங்குவார். என்ன தேவையோ, நமக்கு என்ன தேவை, நம்மளை சுத்தி நம்மளோட நர்ஸ் இருக்கிறாங்க, ஒரு கிளினிக் நடத்துறோம், ஒரு மாத்திரை மருந்து என்ன விலையோ அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப அதிகமா ஆசைப்படாம எல்லாருக்கும் உள்ள அந்த புதுநலமா பார்ப்பார். அதுதான் ஆன்மீகம். அதுதான் ஆன்மீகம் தன்மை வரும். ஒரு அட்வொகேட் படிச்சிருக்கிறாருன்னா எவ்வளவு ஃபீஸ் வேணுமோ, என்ன கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டணுமோ, என்ன மாதிரி பண்ணணுமோ அது மாத்திரம் தான் எடுப்பார். இதுதான் ஆன்மீக ஞானம். ஆன்மீகமும் பௌதிகமும் ஒன்னா இருந்தாதான் எப்பவுமே நம்ம அடுத்த ஸ்டெப் போக முடியும். அப்பதான் நான் உடல் இல்லைன்னு சொல்ல முடியும் இல்லைங்களா? வெறும் டாக்டர் படிச்சா மட்டும் போதுமா? இதை பத்தி ரொம்ப அழகா இன்னைக்கு பகவான் ரொம்ப அழகா கொடுக்க போறார். ஹரே கிருஷ்ணா. சரி, அடுத்தது பாத்தீங்கன்னா இருமனத்தை பத்தி சொல்றார்.
இருமனத்தை பாத்தீங்கன்னா ஒரு அர்ஜுனுக்கு ஒரு திடமான நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இல்லாததான் வந்து அவர் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, நான் போர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காண்டிவை தூக்கி 46 பதத்துல தூக்கி போட்டான் நேற்றுக்கு அர்ஜுன் இல்லைங்களா. முதல் அத்தியாயத்தில் 46 பதத்துல நான் போர் செய்ய மாட்டேன் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு காண்டிபத்துல வந்து கீழே போட்டான். அது எவ்வளவு பெரிய தப்பு இல்லைங்களா. ஒரு சத்திரனா இருக்கிறவன், ஒரு போர் பண்ண வேண்டிய இடத்துல வந்திருக்கவன் கடைசியில் நான் போர் பண்ண மாட்டேன்னு சொன்னா எப்படி அர்த்தம்? ரெண்டு பக்கம் ரெண்டு சேனை வந்து நின்னாச்சு. இந்த சைட்ல பார்த்தா பிரம்மாண்டமான சேனை நிக்குது, இந்த சைட்ல பார்த்தா பிரம்மாண்டமான சேனை நிக்குது. எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுக்கிட்டு எல்லாம் வந்துட்ட பிறகு நான் போர் பண்ண மாட்டேன்னா எப்படி இருக்கு பாருங்க இல்லைங்களா. அப்ப அந்த திடமான உறுதித்தன்மை இல்லை அவங்ககிட்ட. இதெல்லாம் யாருக்காக கேட்கிறா பாருங்க, எல்லாம் நமக்காக தான். இந்த கீதை எதுக்காக பகவான் கொடுத்திருக்காரு, அர்ஜுனா கொடுத்திருக்காரு? கிடையவே கிடையாது, நம்மளுக்காக தான் கொடுத்துருக்காங்க. அது என்ன அழகா படிக்க போறோம் பாருங்க. திடமான உறுதியுடன் பகவான் கிருஷ்ணருக்கு சேவை செய்யும். இந்த சேவை நீ பௌதிகத்துல ஒரு டாக்டரோ இன்ஜினியரோ அட்வைரோ பொருளாத எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, ஆனா செய்யற செயல் வந்து ஆன்மீக தன்மையோட நம்ம செயல்பட்டோம்னு வச்சுங்களா, இது பகவானுக்கு செய்யற தொண்டு. நீ கோயிலுக்கு போகணும், அங்க போய் பண்ணணும், இந்த பண்ண அதை பண்ண அவசியமே இல்லை. நீ சமுதாயத்துக்கு தொண்டு செஞ்சாலே அது பகவானுக்கு செய்யற தொண்டு. அது பகவானுக்கு செய்யற தொண்டு. அப்ப திடமான உறுதியோட பகவான் கிருஷ்ணருக்கு நாம சேவை செய்யணும் இல்லைங்களா. ரொம்ப அழகா இதை படிக்க போறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிறுதமுனியை பத்தி படிக்க போறோம். தூயம், அதாவது தூய ஆழ்நிலை நிலைவில் கொள்ள நபர் 54ல இருந்து 72வது பதம் படிக்க போறோம். அதே மாதிரி வர்ணாச தர்மத்தை பத்தி நாம நாளைக்கு படிக்க போறோம், கர்ம யோகம் மூலியமா படிக்க போறோம். அதனாலும் இந்த அத்தியாயத்துல அழகா நாம அதை பத்தியும் ஒரு சின்ன விளக்கம் பார்ப்போம். இந்த அத்தியாயம் மூலியமா பார்க்கலாம். குடும்ப பாரம்பரிய பத்தி நசிந்த போது பத்தி சொன்னார்ல நேற்றுக்கு, அதை பத்தி வர்ணாச தர்மத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருக்கும். இந்த தலைப்புல நம்ம இன்னைக்கு அதை பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. இந்த முதல் பதத்தை, இந்த 7வது பதத்துல வந்து நம்ம பார்த்தீங்கன்னா Hare Krishna devotees. Why is it not a problem? हरे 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 राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम हरे हरे कृष्णा. மாதாஜி கொஞ்சம் மாத்தி விடுங்க மாதாஜி, ஏதோ ப்ராப்ளம், டெக்னிக்கல் ப்ராப்ளமா இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्णा हरे कृष्णा माताजी. हरे कृष्णा प्रभुजी போட்டனே பாரு. இல்ல ஓஸ்ட் ஆக்குங்க மாதாஜி ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम. प्रिया माताजी हरे कृष्णा ஓஸ்ட் ஆக்குங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி கேக்குதுங்களா? கேக்குது மாதாஜி, நீங்க ஓஸ்ட் ஆக்குங்க மாதாஜி. இதுல இதா மாட்டேங்குது பிரபுஜி. டிஸ்கனெக்ட் பண்ணனுங்களா ஃபர்ஸ்ட்? இல்ல நீங்க பண்ணீங்க, லாஸ்ட் டைம் பண்ணீங்க அதே மாதிரி ஓஸ்ட் ஆக்குங்க. லாஸ்ட் டைம் பண்ணேன், அப்படிதான் பண்ணனே. இதா மாட்டேங்குது பிரபுஜி. வர மாட்டேங்குதா?
வரமாட்டேங்குது. பிச்சிமணி பிரபு ஷேர்ல போய் பார்க்க சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரபு அதுக்கு ஹோஸ்ட் ஆக்கணும்ப்பா, கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க பிரபு. மாதாஜி ஒரே நிமிஷம். டைம் ஆயிட்டு சீக்கிரம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா உங்க நம்பரே இதுல டிஸ்பிளே இல்லையே. டிஸ்ப்ளே ஆகல. இந்த லேண்ட் டெஸ்ட் பண்ணட்டுமா? ஏன்னா உங்க நம்பரே டிஸ்பிளே இல்ல. இல்ல என் பேர் வந்து சிங்க பலராமதாசன் போட்டிருக்கேன் பாருங்க மாதாஜி பிரபு. சிங்காரம் செல்வம் இருக்காது. சரி. ஒரே நிமிஷம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம் ஹரே ராம் கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அந்த பிரஸ் பண்ணிட்டு தானே இது பண்ணீங்க? ஆமாங்க பிரபுஜி. இப்ப எதுல போகணும்? மோர் அந்த இதுல போஸ்ட் டூல்ஸ்ல போகணுங்களா? ஒரே நிமிஷம். மாதாஜி உங்க சைட்ல வந்து ஒரு கிளிக் பண்ணீங்கன்னா 3 பட்டன் மாதிரி இருக்கு பாருங்க, அதுல கிளிக் பண்ணுங்களேன். அதுலதான் அப்ளை பண்ணன பிரபுஜி. இப்பவும் அப்படிதான் பண்றேன். ஆனா போஸ்ட் டூல்ஸ் தான் இருக்கு. அதுல சரி, உங்களுக்கு வரலையே. என்ன கோவஸ்ட் ஆக்குங்க. அப்ப என்ன கோவஸ்ட் ஆக்குங்க. கோவஸ்டே பண்றது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே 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 கிருஷ்ண. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. பிரியா மாதாஜி நீங்க என்ன ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. நான் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கேன் பாருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபு நீங்க பண்ண முடியாதா பிரபு? பிச்சிமணி பிரபு தெரியல, உண்மையில் நானே பாக்குறேன். ஒரு நிமிஷம். போஸ்ட் பேக் ஆகுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. லாஸ்ட் டைம் பண்ணாங்க, கரெக்டா பண்ணாங்க. அதான் இப்ப வர மாட்டேங்குது பிரபுஜி. இப்ப ஆப் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா. என்ன மாதாஜி பண்ண முடியுதா? பண்ண முடியல பிரபுஜி. வேற ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா? இல்ல நீங்க என்ன கோவஸ்டோட பண்ண முடியாதா? அது எடுக்கவே மாட்டேங்குது பிரபுஜி. பிரபு நீங்க பண்ண முடியுமா பாருங்க. ஏன்னா அவங்க இப்ப அவங்க வெளியே வந்துட்டாங்கன்னா எல்லாம் டோட்டலா போயிடும். தான் பாக்குறேன். ஆமா, அதனாலதான் நான் பார்த்துட்டு இருக்கேன். உண்மையிலே எனக்கும் தெரியல பிரபு. நான் முன்னாடியே பண்ணேன். வர மாட்டேங்குது. சரி இருங்க, அப்படியே இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, நான் ட்ரை பண்றேன். ஹரே கிருஷ்ணா. சரி மாதாஜி நீங்க எல்லாரும் கொஞ்சம் கேளுங்க. இப்போ அவங்க ஹோஸ்ட்ல வந்து கேன்சல் பண்ணாங்கன்னா எல்லாருமே திருப்பி உள்ள ரீஜாயின் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஓகே பிரபு, நோ ப்ராப்ளம். நீங்க வெளியே வந்துருங்க மாதாஜி, நீங்க வெளியே வந்துருங்க. நான் வெளியில வந்துட்டேங்களா? நீங்க ஹோஸ்ட் திருப்பி எல்லாம் ரீஜாயின் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஃபாஸ்ட் மாதாஜி. பிரபு நீங்க ஆயிட்டீங்க பிரபு. இப்ப பாருங்க, உங்களுக்கு வரும் பாருங்க. ஹரே கிருஷ்ணா. ஒரே நிமிஷம் பாக்குறேன் பிரபு. பாருங்க இந்த சைடுல ஒரு பட்டன், 3 பட்டன் இருக்கும் பாருங்க. அதுல நீங்க மொபைல்ல பாருங்க, டேப்ல பாக்குறீங்களா? மொபைல்ல
மொபைலோட பார்க்கலாம். அந்த சைடில் இருக்கும் பாருங்க, டச் பண்ணுங்க. ஆமா ஆமா. லாக் ஸ்கிரீன் வெயிட்டிங் ரூம் வரும். ஸ்கிரீன் ஸ்டார்ட் பண்ணி எல்லாம் வெளியே போயிட்டே இருக்காங்க பிரபு, சீக்கிரம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे कृष्णा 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 हरे हरे राम राम हरे हरे कृष्णा कृष्णा हरे हरे राम हरे कृष्णा माताजी हरे कृष्णा பிரபு. இப்போ பண்ணியாச்சு. இல்ல இப்பதான் அந்த இதே வருது, மேக் ஹோஸ்ட் அப்படின்னு. முன்னாடி எவ்வளவு நேரம் வரல. பிரபு பண்ணியாச்சு. பிரபு பண்ணிட்டேன் பிரபு. ஓகே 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 ஓகே. ரேவதி மாதாஜி, பிரியா மாதாஜி வந்துட்டாங்களா உள்ளார? பிரியா வந்துட்டேன். ஓகே ஓகே ஓகே. ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, எங்க இருக்குன்னு தெரியல. பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ணா. இனி ப்ராப்ளம் வராது பார்த்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா. டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருந்துச்சு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சரி, ஓகே. இந்த முதல் ஸ்லோகத்துல இருந்து 6வது ஸ்லோகம் வரைக்கும் நேற்று நம்ம பார்த்த அதே பந்தப்பட்ட வாழ்க்கையை தான் அர்ஜுனன் பண்ணிட்டு இருக்கார். நாம இப்போ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிட்ட சரணாகதி அடைகிறார். 7வது பதத்துல பகவான் கிட்ட சரணாகதி அடைகிறார். என்ன மாதிரி அடைகிறார் பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு, யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ப்ரிச்சாமி த்வாம் தர்ம சம்மூடசேதஹ யஸ்ரேயசே சிஷ்டிதம் ப்ரஹூதன்மே சிஷ்யதே அஹம் ஷாதி மாம் த்வாம் பிரபன்னம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அழகா படிச்சீங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த 7வது பதத்துல பாருங்க, அர்ஜுனன் என்ன அழகா சொல்ல பாருங்க. இப்பொழுது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கரிமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகள் எல்லாம் இழந்து விட்டேன். இந்த நிலை எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான். அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவாயாக. பகவான் கிட்ட சரணாகதி அடைஞ்சிருக்கிறார் அர்ஜுனன். ஏன்னா அர்ஜுனன் பாருங்கன்னா அவரோட உறவு முறை மாற்றம் ஏற்படும் சரிங்களா. முதல்ல வந்து நண்பராக இருந்தார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர், அதாவது ஒரு குரு ஸ்தானத்துல இருந்து பகவானை குருவா ஸ்தானத்துல எடுத்திருக்கிறார். இப்போ அவர் சீடரா இருக்கிறார். சீடரா இருந்து பகவான் கிட்ட அறிவுரை கேட்கிறார். இப்ப நமக்கும் பாருங்களேன், அந்த ஏன் அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் அவருக்கு வந்திருக்கு, நெருக்கடி. ஏன் அந்த நெருக்கடி வந்திருக்கு? நமக்கு வாழ்க்கை நிறைய பிரச்சனைகள் வரும். அர்ஜுன் வந்திருக்க மாதிரி நமக்கும் வரும். அந்த நேரத்தில் நம்ம யார்கிட்ட அட்வைஸ் கேட்போம்? நாமளே ஒரு முடிவு பண்ண முடியுமா? முடிவு பண்ண அப்ப என்ன ஆகும் தெரியுங்களா? பிரச்சனை தான் வரும். அப்ப நமக்கு மேல அதிகாரிகள் இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்க, நம்ம நல்ல ஒரு குருமார் இருப்பாங்க, நமக்கு அதிகாரிகள் இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட நாம சரணாகதி அடைஞ்சு நாம கேட்டா நிறைய அட்வைஸ் நமக்கு கிடைக்கும். நாம இந்த தீர்க்கத்தன்மை இல்லாம இடத்துல போய் நாம ஒரு முடிவு எடுத்தோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பா நாம அடையும். நான் அர்ஜுனன் கரெக்டா செலக்ட் பண்ணிருக்கான். செலக்ட் பண்ணி பகவான் கிட்ட அப்போ நெருக்கடி சமயத்துல உறுதி இல்லாமல் தான் இருக்கிறார் அர்ஜுனன். பகவான் கிட்ட சரணாகதி அடைந்திருக்கார். அப்போ உறுதி இல்லாம என்னன்னு அர்த்தம் பாருங்க. ஏன் உறுதி இல்லை? கடமையை பின்பற்றுவதா அல்லது வேண்டாமா? யாருக்கு? அர்ஜுனோட மனநிலை. எது சிறந்தது, எது வெல்வது அப்படின்றது, எது தோற்பதா, எது சிறந்தது, எது நல்லது, எது கெட்டது அப்படின்ற ஒரு அந்த பகுத்து பார்க்கிற அந்த தன்மை இருக்காது எப்போ நம்ம பந்தப்படும் போது, அந்த பௌரியத்தில் இருக்கும்போது. அப்ப நம்ம இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் பாருங்க, இந்த பதம் மூலியமா. பற்றுதனால் ஒருவன் எது சரி எது தவறு என்பதை பகுத்து பார்க்கிற தன்மை நமக்கு இழந்து விடும். இது நல்லதா இது கெட்டதா நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா நாம இருக்கிறது ஒரு ஒரு மோசமான சூழ்நிலையில மாட்டின்னு இருக்கோம். அந்த மாதிரி டைம்ல இது நல்லதா கெட்டா நம்ம கண்டிப்பா நம்ம திங்க் பண்ண முடியாது. இப்ப அர்ஜுனோட மனநிலை அப்படிதான் இருக்கு. அதனால பகவான் கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டான். அவன் பலவீனமாக இருப்பதை உணர்றான். அதே மாதிரி பகவானிடம் அடைக்கலம் போகிறான். உறவில் உரை மாற்றம் இருக்குது. ஞானம் பகிரப்பட போகிறது. இனி வந்து பாத்தீங்கன்னா இந்த கர்ம யோகத்துல பகவான் இந்த முதல் அத்தியாயம் மூலியமாக நிறைய ஞானத்தை கொடுக்க ஆரம்பிக்க போறார். இது கர்ம யோகம்.
அப்ப கடமையை முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலை பக்குவமான அதிகாரிகளை ஆலோசனை பெற வேண்டும் சொல்லப்படுது. இவன் பகவான் கிட்ட ஏன் பகவானை தேர்ந்தெடுத்திருக்கான் பாருங்க. பகவான் கிட்ட பாத்தீங்கன்னா 6 விதமான ஐஸ்வர்யங்கள் பகவானுக்கு இருக்கு. அழகு இருக்கு, பலம் இருக்கு, அறிவு இருக்கு, செல்வம் இருக்கு, துறவு இருக்கு, புகழ் இருக்கு. 6 விதமான ஐஸ்வர்யங்கள் பகவானுக்கு இருக்கு. பகவானை ரொம்ப அழகா அவ தேர்ந்தெடுத்த நிலை பாருங்க, ரொம்ப அழகான இடத்துல தேர்ந்தெடுத்துறான் இல்ல. உள்ளவை அனைத்திற்குமே பகவானுடைய பரம உரிவிடம் பகவான், பரம உரிமையாளர், பரம கட்டுப்பாட்டாளர், பரம அனுபவிப்பாளர் பகவான். இப்ப நாம எல்லாம் செய்யறோம், நமக்கு இப்ப குழந்தைங்க இருக்காங்க, இப்ப சமுதாயம் இருக்கு, நம்ம நினைச்சுட்டு இருக்கோம் எல்லாமே நம்மளால ஏற்பட்டப்பட்டதுன்னு நினைக்கிறோம். கண்டிப்பா கிடையாது, எல்லாமே பகவானால ஏற்படப்பட்டது. அதை பத்தி ரொம்ப அழகா நாம இன்னைக்கு படிக்கிறோம். அது ஏன் கரெக்டா பகவானுக்கு தேர்ந்தெடுத்துருக்கான்னு பாருங்க. ஏதேனும் நல்லது நான் காண்கிறேன் என்றால் அது அவர் வைத்து வைபவத்தின் ஒரு துணி. பகவானுடைய நம்ம எந்த ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாலும் சரி, நான் இதை எடுத்து வைக்கிறேன்டா அப்படின்னு நினைச்சு நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா பந்தப்படுவீங்க. அதே பகவான் தான் இங்க சொல்லி போறாரு அப்படின்னு நினைச்சு பாருங்க, அந்த இடம் சக்சஸ்ஃபுல்லா ஆகும். இப்ப அர்ஜுன் அழகா தேர்ந்தெடுத்திருக்கான் இல்லைங்களா? சரி, என்ன பண்றாங்க பாப்போமா. ஏன் அதை தேர்ந்தெடுத்துறான்றது நம்ம இப்போ இது வரைக்கும் நம்ம விரிவா நம்ம படிச்சிருக்கோம். இப்ப நம்ம அதே பௌதிக கண்ணோட்டத்துல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா எல்லாமே பந்தப்பட்ட வாழ்க்கை தான் தெரியும், எல்லாமே பந்தப்பட்ட வாழ்க்கை தான் தெரியும். அதே பகவான் ஞானத்தோட, ஆன்மீக ஞானத்தோட நாம செயல்பட்டோம்னு வச்சுக்கலாம். இப்போ ஒரு மரம் தெரியுது நமக்கு, எங்கேயோ ஓரத்துல மரம் தெரியுது பாருங்க. அந்த மரத்துல ஒரு பறவை இருக்கு, அந்த பறவை என்ன சாப்பிடுதுன்றதை நாம பண்ண முடியும். எப்படி? ஆன்மீக ஞானத்தோட. இப்ப பௌதிக ஞானத்தோட பாத்தீங்கன்னா ஒரு பைனாக்குலர் எடுத்து நோயினையும் பார்த்து கிடப்போம், பார்த்துட்டு இருப்போம். இதே ஆன்மீக தன்மையா எடுத்துன்னு வச்சுக்கலாம், இது கேட்கறதுக்கு என்னடா அது இந்த கலிகாலத்துல இப்படி எல்லாம் பேசுறாங்களே அப்படின்னு நினைப்பீங்க. அதே அதை உணர்ந்தீங்கன்னு வச்சுங்களேன், அது கண்டிப்பா உங்களுக்கு அந்த மாற்றம் தெரிய ஆரம்பிச்சு. அந்த பறவை என்ன பண்றது கூட பார்க்க முடியும். அந்த ஞானம் நமக்கு கிடைக்கும். எப்படி? ஆன்மீக தன்மையில இருந்தாதான், அதை பகவானை மையப்படுத்தி செயல்படும் போதுதான். நம்ம பார்வை பூர்ணமா இருக்கணும், பூர்ணமா இருந்தாதான் நாம கரெக்டா படும். இப்ப அர்ஜுனன் அந்த மனநிலை இல்லாதனாலதான் இன்னைக்கு பகவான் கிட்ட சரணாகதி அடைஞ்சிருக்கிறான். அடைஞ்சினால அது என்ன சாராம்சம் அவனுக்கு கிடைக்குது, அதை பார்ப்போமா. ஹரே கிருஷ்ணா. இந்த பதம் படிங்க மாதாஜி, 13வது பதம். हरे कृष्णा प्रभुजी। देहिनो अस्मिन् यदा देहे कौमारं यौवनं जरा तथा देहेन्द्र प्राप्ति धीरसत्र मुह्यति। हरे कृष्णा प्रभुजी। हरे कृष्णा माताजी। தேகத்தை உடையவன் உடல் சிறுவயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. நிதான புத்தியுடைய இது போன்ற மாற்றத்தில் திகைப்பதில்லை. இந்த பதத்துல பாருங்க. ஏன்னா 7ல பகவான் கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டான். 8, 9லயும் திருப்பம் என்ன சொல்றான் அர்ஜுன பாத்தீங்கன்னா நம்ம படிக்க முடியாது, இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு இதா சொல்றேன். 8, 9 பதத்துல என்ன சொல்றாரு தெரியல, திருப்பவும் அதே தான் புலம்ப ஆரம்பிச்சிட்டான். கிருஷ்ணா கிருஷ்ணா எனக்கு ப்ராப்ளமா இருக்கு கிருஷ்ணா அப்படி இப்படின்னு திருப்பியும் புலம்ப ஆரம்பிச்சிட்டான். உடனே 10வது பதத்துல என்ன பண்றாரு பகவான், தலைமுறை நங்குன்னு கூட்டிட்டு, ஏண்டா இப்படி இருக்கிற, சரி வா உனக்கு சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு உடனே ஆத்ம தத்துவத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டார். 10ல இருந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டார். 13ல என்ன சொல்றாரு பாருங்க, தேகத்தை உடையவனின் உடல், தேகத்தின் உடையன் உடல். இந்த உடல் நாம என்ன பிறக்கும் போது எப்படி இருக்கும், சின்ன பிள்ளையா பிறக்கிறோம், நடக்கிறோம், எழுந்து நிற்கிறோம், நடக்க ஆரம்பிச்சிடும், ஓடுறோம், அப்புறமா நம்ம வாலிபர் ஆகுறோம், அப்புறம் கிரகசன ஆகுறோம், அதுக்கப்புறம் முதுமை அடைகிறோம், அப்புறம் நோய் வருது, அப்புறம் மரணம் அடைகிறோம். இந்த 4 விதமான சக்கரத்துல நம்ம இருக்கிறோம். பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய். இந்த 4 சக்கரத்திலையும் நாமும் மாட்டின்தான் இருக்கிறோம். இது எல்லா ஜீவராசிகளும் 84 லட்சம் ஜீவராசிகள் அந்த சராசரங்களே பகவான் படைக்கப்பட்டிருக்காரு. 84 லட்சம் ஜீவராசி. இந்த 4 லட்சம் பிறவிகள் மனித பிறவி இருக்கு. இந்த 4 லட்சம் பிறவின்னு பாத்தீங்கன்னா எல்லா மனித பிறவியும் எல்லா உயிரினங்களையும் பாருங்களா, பிறப்பு இருக்கும், ஒரு முதுமை, இறப்பு இருக்கும், அப்புறம் என்ன இருக்கும், நோய் இருக்கும், மரணம் இருக்கும். இந்த 4மே இல்லாம யாருமே வாழவே முடியாது. 4மே இருந்துதான் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது இந்த உடல் மாற்றம் நம்ம இப்ப இருக்கு. இந்த உடல் பௌதிகமான உடல். இப்ப இந்த உடல் பௌதிகமான உடல். இது எப்படின்னா பஞ்சபூதங்களான உடல் சொல்லப்படுது. பஞ்சபூதமான உடல் என்ன தெரியுங்களா, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த மாதிரி இந்த பூதங்களான ஆனது பஞ்சபூதங்களானது. இது 5. இது இல்லாம சூட்சம உடல் ஒண்ணு உள்ள இருக்கு, அது கண்ணுக்கு தெரியாது. அந்த உடல் பேர் என்ன தெரியுங்களா, சூட்சம உடல் சொல்லுவோம். அதோட மனம் என்ன தெரியுங்களா, மனம், புத்தி, அகங்காரம், பொய் அகங்காரம் சொல்லப்படும். இது கண்ணுக்கு தெரியாது. இந்த உடல் கண்ணுக்கு தெரியும், இது சூதல உடல், இது பௌதிகமான உடல். இந்த உடல் எப்படி கிடைச்சது பாருங்க, பகவானுடைய வெளிப்புற சக்தி. இது பகவானுடைய வெளிப்புற, அதாவது பகவானுடைய, அதாவது என்ன சொல்ல போறோம்னா வெளிப்புற தாழ் ஜட சக்தின்னு சொல்லுவாங்க. இது பிரகிருதின்னு சொல்லப்படும்.
பகவானுடைய வெளிப்புற சக்தி தான் இந்த உடல். இந்த பஞ்சபூதங்களான உடல் வந்து பகவானுடைய வெளிப்புற சக்தி. பகவானுடைய உட்புற சக்தின்னு சொல்றோம் பாத்தீங்களா, யோகமாயா சக்தி. அந்த சக்தி தான் ஆத்மா. அதுதான் நம்மளுடைய உயிர். நமக்குள்ள இருக்கிற உயிருக்கு பாத்தீங்களா ஆத்மான்னு சொல்லுவோம். அதான் ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மா தான் பகவானுடையது. அது பகவானுடைய நித்திய சேவகன். அது எப்போ அந்த சராசரங்களை படைக்கப்பட்டாங்களோ அப்பவே நாம எல்லாம் பிறந்தாச்சு. பூனையா பிறந்திருப்போம், மனுஷனா பிறந்திருப்போம், எலியா பிறந்திருப்போம், கண்ணுக்கு தெரியாத உயிரினமா பிறந்திருப்போம். எப்போ அந்த சராசரங்களை படைக்கும் போதே பகவான் நம்ம எல்லாரையும் படைச்சிட்டார். ஆனா நாம செஞ்ச கர்ம வினையினால உடல்கள் மாற்றம் ஏற்பட்டு நாம இந்த உடல் கிடைச்சிருக்கு. ரொம்ப அற்புதமான உடல் இது, இந்த மனித உடல். இந்த உடலை வச்சுக்கிட்டு பகவானுக்கு தொண்டு செய்யாம நாம என்ன பண்றோம், நமக்கு நமக்கு நமக்குன்னு ஓடிக்கிட்டே இருக்கும்போது நம்ம என்ன பாவம் புண்ணியம் பண்றோமோ அதுக்கேத்த உடல் அடுத்த பிறகு நம்ம கிடைக்கும். இப்ப நான் பிராமணனா பிறந்துட்டேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான், நான் சத்திரனா பிறந்துட்டு ஒருத்தன் சொல்லுவான், ஒருத்தன் நான் வந்து சூத்திரனா பிறந்துட்டேன், ஒருத்தன் வைசியனா பிறந்தேன். 4 பேர் 4 விதமா பிறந்துட்டேன்னு. அது முக்கியம் அல்ல. நீ என்ன செய்யறியோ அதுதான் உன்னுடைய வர்ணம். நான் பிராமணனா பிறந்துட்டேன், நீ இப்போ ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கற நீ பிராமணனா கிடையாது, நீ சூத்திர. நான் ஒரு பிராமணனா பிறந்துட்டேன், நான் வந்து இப்போ நான் ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு கம்பெனி வச்சு நடத்துறேன், நீ என்ன பிராமணனா கிடையாது, நீ என்ன தெரியுமா, வைசியன். நான் பிராமணனா பிறந்துட்டேன், நான் வந்து ஒரு அரசியல்வாதியா இருக்கேன், ஒரு நாட்டுக்காரனா, நீ வந்து சத்திரியன். உன்னுடைய வர்ணத்தை தகுந்த நீ என்ன செயல் செய்யறியோ அதான் வர்ணம்னு கீதை சொல்லு. இங்க ஆத்ம தத்துவத்தை ரொம்ப அழகா கொடுக்குறாரு. நீ என்ன வேணா பிறந்துக்கோ, ஆனா பிறப்பு இறப்பு முதுமை நோயில இந்த சக்கத்துல மாட்டின்னு தான் இருப்ப அப்படின்னு. இப்ப எல்லா வாழ்க்கையும் அப்படியே நம்ம மாறி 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 போயிட்டு இருக்கோம் இல்லைங்களா. குழந்தையா பிறந்தோம், நடக்கிறோம், எழுந்து ஓடுறோம், ஓடாமே போயிட்டே இருக்கும். அப்ப இந்த உடல் பாருங்க, இந்த சூதல உடல் அழியக்கூடிய உடல். இது நிரந்தரமான உடலா? கண்டிப்பா கிடையாது, இது அழியக்கூடிய உடல். ஆனா உள்ள இருக்கிற கண்ணுக்கு தெரியாத சூட்சம உடல் ஒன்றுக்கு பார்த்தீங்களா, பொய் அகங்காரம் மனம் புத்தி, அது அழிய, அது அழிக்கணும், அதையும் அழிக்கணும். அது அழிச்சாதான் நாம எங்க போவோம், பகவானுடைய வைகுந்தம் போக முடியும். பகவானுடைய வைகுந்தம் போனோம்னா இந்த சூதல உடல் அழிஞ்சிரும், ஆனா உள்ள இருக்கிற சூட்சம உடல் அழியாது. அழிக்கணும், நாம என்ன பண்ணணும், பகவானுக்கு பக்தி செய்யணும், சமுதாயத்துக்கு தொண்டு செய்யணும். நம்முடைய தொண்டு பகவானுக்கு செய்யற தொண்டா இருக்கணும். அப்ப அந்த தொண்டு செஞ்சாதான் அந்த மனம் புத்தி அகங்காரம் இந்த 3மே அழியும். அப்போ இந்த 5, இந்த பூதல உடல் 5, சூதல உடல் 5, சூட்சம உடல் 3, இந்த 8மே அழிச்சாதான் நாம வைகுந்தம் போக முடியும். இல்ல நான் சத்து குணத்திலே இருக்கிறேன், நான் பிராமண கோட்டிலே இருக்கேன், நான் சத்திரியன் கோட்டிலே இருக்கேன், அப்படியே இருந்துட்டே இருந்தேன்னு வச்சுக்கலாம், கண்டிப்பா நம்ம என்ன பாவம் புண்ணியம் பண்றோமோ அதுக்கேற்ற உடல் அடுத்த பிறவி கிடைக்கும். அதுதான் பகவான் சொல்றாரு. தேகத்தை உடையவனின் உடல் அதாவது சிறு வயது இளமை முதுமை என்று கடந்து செல்வது போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. நீ என்ன பாவம் புண்ணியம் பண்றியோ அதுக்கேற்ற உடல் உங்க அடுத்த போயிடும். என்ன போயிடும், இந்த உடல் தான் அழிஞ்சிருமே தவிர உள்ள இருக்கிற ஆத்மாக்கு அழிவு கிடையாது. அது நித்தியமானது, எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அது இந்த உலகம் அழிகிற வரைக்கும் இருந்துகிட்டே தான் இருக்கும். பகவான் கிட்ட போற வரைக்கும் இந்த திருப்பி வந்துட்டு தான் இருக்கும். அப்ப ஆனா இந்த உடல் அழிஞ்சிச்சு இல்லையா, அந்த சூட்சம உடல் அழியல இல்லையா, அந்த மனம் பொய் அகங்காரம் மனம் புத்தி அழியல பத்தியா, அப்ப என்ன ஆகும்னா நம்ம அடுத்த பிறகு ஒரு மானா பிறந்துட்டோம்னு வச்சுக்கலாம். ஒரு எக்ஸாம்பிள், அடுத்த பிறகு ஒரு மானா பிறந்துட்டோம், ஆனா இந்த உடல் நம்ம விட்டு போயிட்டோம். ஆனா நாம இந்த வாழ்நாள்ல நாம என்ன பாவம் புண்ணியம் பண்ணமோ அந்த உடல்ல போயிடுச்சு பார்த்தீங்களா, அந்த ஆத்மா அங்க போயிடுச்சு, மானா பிறந்துட்டோம். மானா பிறந்த பிறகு அந்த மனம் அந்த புத்தி அந்த பொய் அகங்காரம் இது 3மே அந்த உடல்ல போயிருக்கும். ஆனா நம்ம மானாதான் இருப்போம் அடுத்த பிறவி. ஆனா அந்த நம்ம இந்த வாழ்நாள்ல என்னெல்லாம் செஞ்சோமோ பாவம் புண்ணியம் பண்ணமோ அந்த உடல்ல போய் அனுபவிப்போம். இதுதான் ஆத்ம தத்துவம். அப்போ நாம யாருக்காக நாம இங்க செய்யறோம், இப்ப நம்ம ஒரு 2 பிள்ளைகள் இருக்காங்க, நம்ம பிள்ளைய பெற்று வச்சிருக்கிறோம், அவங்க என்ன செய்யணும், அவங்க செய்ய வேண்டிய கடமையை நம்ம கரெக்டா செய்யணும். அவங்க செய்ய வேண்டிய கடமையை கரெக்டா நம்ம செய்யணும். அது பகவானுக்கு செய்யற தொண்டு. அது குழந்தைய பெற்று போட்டோம் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சு நம்ம அடுத்த வேலையை பார்க்கப்பட்டேன்னு செய்யலாம், இது அதர்மம் இல்லைங்களா. அந்த குழந்தைய நல்வழியில ஒரு வேத பாடசாலை சேர்த்து அவங்கள பௌதிக ஞானத்தையும் ஆன்மீக ஞானத்தையும் ஊட்டி அவங்கள ஒரு நல்ல கால நிக்க வச்சு அவன் தாயை வளர்க்குற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு திறமையான ஆளை வந்துட்டான்னா அதுக்கப்புறமா நீ சன்னியாசியா போ, நீ எங்க வேணா போய் எது வேணா செஞ்சு இல்லைங்களா. அது அவரு பகவானுக்கு செய்யற கடமை. அதை பத்தி ரொம்ப அழகா கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு பாருங்க, தேகத்தின் உடைய உடல் வந்து பாத்தீங்கன்னா சிறுவயது இளமை முதுமை என்று கடந்து செல்வது போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் செய்கிறது. நிதான புத்தியுடன் இது போன்ற மாற்றத்தை திகப்பதே இல்லை. ஏன்னா ஞானி கர்ம யோகி தான் இதை பத்தி கவலைப்படுது.
ஆன்மீகவாதி, பகவான் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறவன் கண்டிப்பா கவலைப்பட மாட்டான், இறப்பை பத்தி கவலைப்பட மாட்டான் இல்லைங்களா? அடுத்த நம்ம படிக்க போறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 23வது பதம். கொஞ்சம் மியூட்ல போயிடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा प्रभुजी। படிங்க, டைம் ஆச்சு மாதாஜி. नैनं चित्तन्ति शस्त्राणि नैनं दहति पावकः न शैनं क्लेदयन् दयापो न शोषति मारुतः। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாதும், நெருப்பால் எரிக்கப்பட முடியாதும், நீரால் நினைக்கப்பட முடியாதும், வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாதும். ஏன்னா ஆத்மா கண்ணுக்கு தெரியாது. இந்த உயிர், உள்ள இருக்க உயிர் கண்ணுக்கு தெரியாது. ஆனா அதுக்கு ஒரு உருவம் இருக்குன்றார் பகவான். எப்படி உருவம் சொல்றாரு பாத்தீங்கன்னா, நம்ம தலைமுடி இருக்கு இல்லையா, நம்ம தலைமுடியில முனி சைஸ் முனி இருக்கு பாத்தீங்களா, அந்த முனியில ஒரு 10,000, அதாவது ஒரு மைக்ரோஃபோன்ல போய் பாத்தீங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு 10,000 சைஸ் பெருசு பண்ணி பாத்தீங்கன்னா, அந்த 10,000த்துல 0.1 சொல்லுவாங்க அந்த சைஸ். அந்த சைஸ் தான் ஆத்மாவோட சைஸ் சொல்லிட்டு நம்மளுடைய ஸ்ரீமத் பாகவதம் வேதங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்காங்க. ஆனா அது ஆயுதத்தாலேயோ நெருப்பாலேயோ நீராலேயோ எதாலையுமே இந்த ஆத்மாவை அழிக்க முடியாது. நாம எப்ப அண்ட சராசரியை படைச்சாரோ பகவான், அப்பவே நம்ம எல்லாமே பிறந்தாச்சு. ஆனா நம்ம வேற எந்த உடல்ல பட்டிருப்போம், நம்ம எந்தெந்த உடலே மாறி மாறி இருப்போம். ஒரு புழுவா இருப்போம், பூச்சியா இருப்போம், அப்படி ஏனையா போனோம், பூனையா போனோம், கடைசியில மனுஷனா பிறந்திருக்கிறோம். நாம அந்த 80 லட்சம் உயிர்வாடியை தாண்டி தான் இந்த மனித பிறவியை நமக்கு கிடைச்சிருக்கு. அப்ப இது எந்த ஆயுதத்தாலையும் கொல்ல முடியாது. உடலை மாற்றம் தான் நமக்கு இது பண்ண முடியுமே தவிர, உள்ள இருக்கிற ஆத்மாவை எதாலையும் கொல்ல முடியாது இல்லைங்களா? ரொம்ப அழகா சொல்றாரு. இந்த படத்துல பாருங்க, 2 விதமான பறவைகள் இருக்கு. ஒரு பறவை பாருங்க படத்தை தின்னுகிட்டே இருக்கு, ஆனா அந்த படத்தை தின்னுகிட்டே இருக்கு. இன்னொரு பறவை பாருங்க, அந்த படம் தின்ற பறவையை பார்த்துக்கிட்டே இருக்கு. இது என்ன எக்ஸாம்பிள் சொல்லப்பட்டது பாத்தீங்கன்னா, இந்த படம் தின்ற பறவை தான் நாம எல்லாமே உள்ள இருக்கிற ஆத்மா இருக்கு, ஜீவாத்மா இருக்கு. நாம என்ன தவறு செய்யறோமோ அந்த ஜீவாத்மா அனுபவிக்குது. நம்ம நினைக்கிறோம் நான் தான் அனுபவிக்கிறேன், நான் தான். கிடையாது. நீ இப்ப இந்த உடலை வச்சுட்டு நம்ம கண்டது செஞ்சிருவோம். ஆனா அடுத்த உடலை கிடைக்கும் போது அந்த ஜீவாத்மா இன்னொரு உடலை கிடைக்கும் போது அதுதான் அனுபவிக்க போகுது. இந்த படத்தை தின்னுகிட்டே இருக்குது இந்த ஜீவாத்மான்ற இந்த உடல். உள்ள இருக்கிற சாட்சி பறவை யார் தெரியுமா? பரமாத்மா. எல்லாருடைய இதயத்திலும் இருக்கிறார். எல்லா ஜீவராசி இதயத்திலும் 84 லட்சம் ஜீவராசி இதயத்திலும் பகவான் இருக்கிறார். பரமாத்மா ரூபத்தில் இருக்கிறார். அவர் என்ன பண்றார்? நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். நீ என்ன சாப்பிட்டுக்கிற, என்ன பண்ற, ஏது செய்யற, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்காரு உள்ள. ஆனா அதே பறவை, அந்த பழம் தின்ற பறவை, அந்த ஆத்மா, அந்த ஜீவாத்மா பகவானை பார்க்க ஆரம்பிச்சிச்சு. உள்ள இருக்கிற பரமாத்மா இருக்கிறான்னு உணர ஆரம்பிச்சேன்டான்னு வச்சுக்கலேன், அப்ப எழுந்தவன் அவன் தான் கர்ம யோகி ஆகும், அவன் தான் ஞானி ஆகும். ஒரு கிரகஸ்தனா இருக்கிறவன் சரி, ஒரு சத்தினா இருக்கிறவன் சரி, யாரா இருந்தாலும் எந்த வர்ணத்துல இருக்கிறவன் சரி, பகவானை உணர ஆரம்பிச்சிட்டான்னா கண்டிப்பா அவன் கர்ம யோகி ஆகும். இல்ல அது வரைக்கும் நாம் என்ன பண்ணிட்டு இருப்போம்? பணத்தை தேடிக்கிட்டே ஓடிட்டு இருப்போம், சுகத்தை தேடிக்கிட்டே ஓடிட்டு இருப்போம். உட்காந்தா நின்னாலும் போனாலும் வந்தாலும் சுகம் காணும்னு நினைச்சிட்டு இருப்போம். எல்லாமே பௌதிகம், இதெல்லாம் மாயம். ரொம்ப அழமா அற்புதமா கொடுக்கிறார். ஹரே கிருஷ்ணா. 36வது பதம் மாதாஜி. हरे कृष्णा प्रभुजी। अवाश्यवादं स बहून् वदिष्यन्ति दावाहितः नित्यन्दस्तव सामर्थ्यं ततो दुःखदरं नु किं। हरे कृष्णा प्रभुजी। ஹரே கிருஷ்ணா. அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமை நித்திப்பர். அதை விட மிகுந்த துன்பத்தை தரக்கூடியது வேறு என்ன இருக்க முடியும்? அன்பில்லாத வார்த்தைகள் இல்லைங்களா? இப்ப அர்ஜுனுக்கு பாருங்க, எதிர்த்தாப்புல இருக்கிற யாரு இருக்காங்க? போர் பண்ற இடத்துல பாத்தீங்கன்னா பீஷ்மர் இருக்கார், துரோணாச்சாரியா இருக்கார், மாமா சல்லியன் இருக்கான், சகுனி இருக்கிறான், கிருபாச்சாரியா இருக்கார், எல்லாமே இருக்கிறாங்க. இருந்தாலும் என்ன புண்ணியம் பாருங்க, கடைசி எழுத்தாப்பு நிக்கிறாங்க, சண்டை போடி கொல்லணும்ன்ற ஸ்தானத்துல நிக்கிறாங்க. இப்ப அவங்க உள்நோக்கம் எதுவா இருந்தாலும் இருக்கட்டும், ஆனா எழுத்தாப்பு நிக்கிறது எல்லாமே எப்படி நிக்கிறாங்க பாருங்க, நம்ம எதிரியா நிக்கிறாங்க இல்லையா? அப்ப அப்படிப்பட்ட இடத்துல நம்முடைய கடமையை நாம செய்யணும் இல்லையா? அது சொல்ல, அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நித்திப்பர். உன்னை பந்தப்படுத்துற மாதிரி செயல்படுத்துவாங்க உன்னை. ஆனா அதுல இருந்து நீ மீண்டு வரணும். இப்ப ஒண்ணு இல்ல, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப நம்ம வீட்டுல ஒரு பையன் இருக்கான், நம்ம பெத்த புள்ளதான் இருக்கான். அவர் தவறு செஞ்சிட்டார். அந்த தவறு செஞ்சா நம்ம என்ன செய்வோம்? ஒரு தவறு பண்ணிட்டார், ஏதோ ஒரு கொலை பண்ணிட்டாரோ, ஏதோ ஒண்ணு தப்பு பண்ணிட்டார், பெரிய தப்பு பண்ணிட்டார். நம்ம என்ன பண்ணுவோம்? சரி நம்ம பையனாச்சு, அவனை ஏதாவது காப்பாற்றணும், ஏதாவது செய்யணும், அது செய்யணும்னு நினைப்போம் இல்லைங்களா?
இது எல்லாமே பௌதிகம். அதே ஆன்மீகவாதி கர்மவாதியா இருந்தானே என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? அவன் அனுபவிச்சுதான் ஆகணும். அந்த தவறை இந்த பிறவில யார் என்ன தவறு செஞ்சாலும் அந்த தவறை இந்த பிறவிலேயே அனுபவிக்கணும். அப்படி அனுபவிக்கலைன்னா அந்த 7 தலைமுறை போனாலும் சரி, 7 உடல் எடுத்தாலும் சரி, அந்த பாவம் பின்னாடிதான் ஓடியாகும். நீ சின்ன தவறு செஞ்சாலும் அந்த தவறை அனுபவிச்சுதான் ஆகணும். அப்ப நீ தவறு செய்யக்கூடாதுன்னா பகவானை மையப்படுத்தணும். பகவானை மையப்படுத்தி எந்த செயல் பண்ணாலும் சரி, பகவானை மையப்படுத்தி நம்ம செயல்படும் போது பார்த்தீங்கன்னா, அப்ப நாம இந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம காதுல கேட்டுக்க மாட்டோம். சரி, 37வது பதம் என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹதோ வா ப்ராப்ரசி ஸ்வர்கம் ஜித்வா வா மோக்ஷசே மஹீம் தஸ்மாத் உத்திஷ்ட கௌந்தேய யுத்தாயே கிருத நிஷ்சயः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகில் அனுபவிக்கலாம். எனவே குந்தி உறுதியுடன் எழுந்து போர் புரிவையாகின்றார். இப்ப பாருங்க, நேற்று ஆரம்பிச்சார், இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கார். 37வது பதத்துல திருப்பி எழுந்து போர் பண்றாரு. கர்ம யோகத்துல 2வது அத்தியாயத்துல பகவான் திரும்பவும் சொல்றார் அர்ஜுனன் கிட்ட, எழுந்து போர் பண்ணுன்றார். என்ன சொல்றாரு? நீ போர்க்குளத்துல கொல்லப்பட்டால் சொர்க்கம் போற. ஏன்னா அந்த இடம் வந்து சொர்க்க பூமி. அது குருஷேத்திரம்ன்றது குரு மகாராஜா முன்னாடி சத்தியுகத்துல குரு மகாராஜா இருந்தவர் என்ன பண்ண தெரியுங்களா? அந்த இடத்துல யாரெல்லாம் இறக்குறாங்களோ சொர்க்கத்துக்கு போகணும். தீய வழியில போன அர்ஜுனன் வந்து, துரியோதனன் வந்து தீய வழிகாரன், பொறாம பிடிச்சவன். அவன் இறந்தாலும் சொர்க்கம் தான் போவான். ஒரு புண்ணிய ஸ்தலம் அது. யாரெல்லாம் இங்க வந்து முத்தி கிடைக்க வந்து சகாயம் பண்றாங்களோ அவங்க எல்லாமே முத்தி அடைவாங்கன்றது சத்தியுகத்திலேயே வந்து பகவான் கிட்ட வேண்டுன. அந்த இடத்துல தான் பகவான் கரெக்டா செலக்ட் பண்றாரு. எந்த பாவம் பண்ணாலும் புண்ணியம் பண்ணாலும் யாரு அங்க இறந்தாலும் சரி சொர்க்கத்துக்கு போவாங்க. அப்ப என்ன சொல்ற பகவான்? நீ இறந்தினா சொர்க்கம் போற, வெற்றி அடைஞ்சனா உனக்கு ராஜ்யம் கிடைக்க போகுது. நீ எதை பத்தி ஏன் கவலைப்படுற? உன்னுடைய வர்ணத்தை இருந்த மாதிரி நீ போர் பண்ணுன்ற, உன் கடமையை நீ செய்கின்றார் இல்லைங்களா? 40வது பதம் என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நேஹே விக்ரம நஷோ அஸ்தி பிரத்வாய நவ வித்யதே ஸ்வல்பம் அப்யஸ தர்மஸ்ய த்ராயதே மஹதோ பயாத். ஹரே கிருஷ்ணா. இம்முயற்சியின் குறைவோ இழப்போ இல்லை, இவ்வழியில் சிறிது முன்னேற்றம் மிக பயங்கரமான. இந்த முயற்சி, அதாவது உன்னுடைய வர்ணத்தை தகுந்த மாதிரி உன்னுடைய கடமையை நீ செய்கின்ற. இப்ப நம்ம வீட்டுல ஒரு படம் பாருங்களேன். ஒரு எலி இருக்கு. அந்த எலி வந்து ஒரு பழத்தை தின்றதுக்காக அந்த இடத்துல, இப்ப நம்ம வீட்டுல ஒரு எலி உள்ள வந்துச்சு, நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு கூண்டு வச்சு பிடிச்சி அதை வந்து கொல்ல பார்ப்பாங்க. சில பேர் கொல்ல பார்ப்பாங்க, சில பேர் கொண்டு போய் எடுத்து போய் எங்கேயாவது இடத்துல விட்டு வந்துருவாங்க. அதுதான் ஒரு உத்தமம். அதுக்கு விஷம் வச்சு விற்கிறது, கொல்றது, இதெல்லாம் அபத்தம். எல்லா உயிர்வாளிகளுக்கும் இந்த லோகத்துல வாழறதுக்கு உரிமை கொடுத்திருக்காரு பகவான். எறும்பா இருந்தாலும் பூனையா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் சரி, எல்லா ஜீவராசிக்கும் வாழ்வதற்கு வாழ்வாதாரம் கொடுத்திருக்கிறார் பகவான் இந்த லோகத்துல. உனக்கு மட்டும் காற்று இல்ல, உனக்கு மட்டும் நீர் இல்ல, உனக்கு மட்டும் வெப்பம் இல்ல, உனக்கு மட்டும் சூரியன் இல்ல, உனக்கு மட்டும் சத்திரன் இல்ல, சந்திரன் இல்ல, எல்லா ஜீவராசிகளுக்குமே படைக்கப்பட்டிருக்காரு. அப்ப எந்த உயிரும் நாம கொல்லக்கூடாது இல்லைங்களா? ஆனா அந்த எலி நம்ம வீட்டுல வந்து பிரச்சனை பண்ணுது. இப்ப நம்ம என்ன பண்ணலாம்? ஒரு அழகா ஒரு பழத்தை வச்சோ, ஒரு தேங்காய் வச்சோ, வடை வச்சோ, ஏதோ ஒண்ணு வச்சு பிடிச்சி நம்ம என்ன பண்ணணும்? கொண்டு போய் எங்கேயாவது அது வாடகத்துல போய் விட்டு வந்துடணும். அதுனா அதி உத்தமம் இல்லைங்களா? அதை கொல்லணும்னா அது பாவம் இல்லையா? அந்த பாவம் நம்மள வந்து திருப்பி நம்ம வரும் இல்லையா? அதை பத்தி எல்லாம் விரிவா இந்த இடத்துல படிப்போம். அதே மாதிரி பாருங்க, இந்த கீழே படத்தை பாருங்க. அனுமார் ஆஞ்சநேயர் என்ன பண்றாரு பாருங்க. லங்கையில போன உடனே அங்க உடனே என்ன பண்றாங்க? வால்ல தீ வச்சுட்டாங்க. தீ வச்சோன்னு அவர் என்ன பண்றாரு? அந்த லங்கையை ஃபுல்லா அழிக்கிறார். ஆனா அது பாவகரமான செயல் தான். அது பாவகரமான செயல் தான் அவர் செய்யற செயல். ஆனாலும் ராமபிரானோட மையப்படுத்தி அவர் செயல்படுறார். ராமபிரான் என்ன சொன்னாரோ அது சாராம்சம் மூலியமா அதர்மம் இருந்துன்னா உடனே கொண்டு ஆகணும்ன்றார். இப்ப நம்ம வீட்டுல பையன் தப்பு பண்ணா, பொண்ணு தப்பு பண்ணா, பகுதியில் தப்பு பண்ணா நம்ம என்ன பண்றோம்? ஒதுங்கி போகக்கூடாது. ஒதுங்காம அந்த தண்டனையை அனுபவிக்கிறதுக்கு அட்வைஸ் நம்ம கொடுத்தாகலாம். நாம அந்த கடமை இருக்கிறோம். அந்த கடமையில இருந்து அவன் கேட்கலன்னா நம்ம அடுத்த வேலையை பார்க்க, அது அவனுடைய கர்மா. அதாவது இந்த பகவத்கீதையில பகவான் அதை பத்தி ஒரு அத்தியாயத்திலும் நம்ம விளக்கமா கொடுக்கிறார் இல்லைங்களா? சரி, அடுத்த பதம் 47வது பதம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கர்மண்யேவாதிகாரஸ்தே மம மா பலேஷு கதாசன
मा कर्म बलहे दुर्पूर्मा ते संगो अस्वस्थ कर्मणि. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதா. இந்த இடத்துல வர்ணாச தர்மத்தை பத்தி சொல்றாரு. இப்ப நாம ஆத்ம தத்துவத்தை பார்த்தோம், நாம் உடல் அல்ல அப்படின்னு தத்துவத்துல பார்த்தோம். சாங்கி தத்துவத்தை எப்படி பகவானுக்கு பக்தி கொடுக்கணும் நாம் அதை பார்த்தோம். இப்ப பாத்தீங்கன்னா வர்ணாச தர்மத்தை பத்தி சொல்றாரு. என்ன விடுறோம்னா, உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் செயல்களின் பலன்களை உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணம், ஒருபோதும் என்ன அதை கடமையை செய்யாமல் இருக்கும் ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே என்ற. உனக்கு விதிக்கப்பட்ட கடமைன்னா என்ன பாருங்க, நீங்க என்ன செயல்படுறீங்களோ அதுதான் வரணும். நல்ல திரும்ப சொல்றோம், நீங்க என்ன செயல்படுறீங்களோ அதுதான் வரணும். பிறப்பால் நீங்க தீர்மானிக்காதீங்க, பிறப்பால் பிறந்தது அது உங்களுடைய புண்ணிய காரியம். இப்ப நான் வந்து சத்திரியன், என்னோட உண்மையான இது பாத்தீங்கன்னா சத்திரியன். நான் இப்ப பிராமண கோலத்துல இருக்கேன். நான் இந்த சிகா விட்டுருக்கேன், நித்திய திலகம் விட்டுருக்கேன், கண்டி மாலை போட்டிருக்கேன், தீட்சா வாங்கியிருக்கேன், இப்போ உபநேசம் பண்ணிட்டு இருக்கேன். அப்ப நான் செய்யறது என்னது, பிராமண குவாலிட்டி. இப்ப இந்த பிராமண கோட்டையை நான் கண்டினியூவா பண்ணிட்டு இறந்த பிறகு நான் கண்டிப்பாக அடுத்த பிறகு நான் பாவம் பண்ணியிருப்பேன், புண்ணியம் பண்ணியிருப்பேன், ரெண்டுமே சேர்த்து பண்ணியிருப்பேன். அப்ப எனக்கு திருப்பி ஒரு மனித உடல் கிடைக்கணும், நான் கண்டிப்பா பிராமண குலத்துல பிறப்பேன், இல்ல ஒரு செல்வந்தர் குடும்பத்துல பிறப்பேன், ஒரு கல்வியாளர் குடும்பத்துல பிறப்பேன், ஒரு மகான் குடும்பத்துல பிறப்பேன். இது 6வது அத்தியாயத்துல பகவான் சொல்றேன். நீ என்ன செயல்படுறியோ அதான் உனக்கு வரணுன்றாரு. அப்ப அந்த வர்ணத்துக்கு தகுந்த மாதிரி உன்னுடைய கடமையை செய்கின்றார். உன்னுடைய அந்த வர்ணத்துக்கு தகுந்த மாதிரி உன்னுடைய நீ என்ன செயல்படுறியோ அதான் வர்ணம், அந்த வர்ணத்தை தகுந்த மாதிரி உன்னுடைய கடமையை செய்கின்ற. சரி, இப்ப நம்ம இதை இன்னும் விரிவா பார்ப்போமா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா 4 விதமான அதாவது சம்பிரதாயம் இருக்கு. 4 விதமான சம்பிரதாயத்துல முதல் சம்பிரதாயம் சொல்றேன், பிரம்மகௌடிய சம்பிரதாயம். பிரம்மகௌடிய சம்பிரதாயம் சொல்றது என்ன தெரியுங்களா, நம்ம இப்ப படிக்கிறோமே இந்த சம்பிரதாயம் மூலியமா நம்ம படிக்கின்றோம் பிரம்மகௌடிய சம்பிரதாயம். இது வந்து பிரம்மா பகவான் என்ன பண்றார், பிரம்மா கிட்ட ஞானத்தை கொடுக்கிறார். பிரம்மா வந்து நாரத முனி கிட்ட கொடுக்கிறார், நாரத முனி வந்து வியாசருக்கு கொடுக்கிறார், வியாசர் மத்வாச்சாரி கொடுக்கிறார். மத்வாச்சாரி பிரகமா நம்ம வந்து ஸ்ரீல பிரபுபாதாவுடைய அவருடைய உபநேசங்களை நம்ம படிச்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி ஸ்ரீ சம்பிரதாயம், ஸ்ரீ சம்பிரதாயத்துல பாத்தீங்கன்னா லக்ஷ்மி சம்பிரதாயம் சொல்லப்படுது, நம்ம சவுத் இந்தியால கும்பிடுற அந்த அந்த சம்பிரதாயம். அந்த சம்பிரதாயத்துல ராமானுஜ ஆச்சாரியார் மூலியமா படிக்கிறது, கீதையை படிக்கிறது. இன்னொரு சம்பிரதாயம் உத்தர சம்பிரதாயம், அதாவது சிவ சம்பிரதாயம், சிவ பக்தர்கள், சிவ அடியால் சொல்றாங்கல்ல அந்த பக்தர்கள், அது ஒரு சம்பிரதாயம். அந்த சம்பிரதாயம் மூலியமா கீதையை படிக்கும். அது விஷ்ணு சுவாமி மூலியமாக அந்த ஆச்சாரிகள் மூலியமாக படாத சங்கராச்சாரியார் இவங்கள வராங்க இல்லைங்களா, அந்த சம்பிரதாயம் படிக்கிறது. இன்னொரு சம்பிரதாயம் இருக்கு சனத் சம்பிரதாயம். அந்த சனத் சம்பிரதாயம் பிரம்மாவுடைய 4 புதல்வர்கள் இருப்பாங்க, குட்டி குட்டியோட இருப்பாங்க. அந்த 4 புதல்வர்களுக்கு அது ஒரு சம்பிரதாயம். இந்த 4 சம்பிரதாயம் மூலியமாக இந்த கீதையை நம்ம படிக்கிறோம், வேதங்கள்ல படிக்கிறோம் இல்லைங்களா. 4 ஆச்சுங்களா, 1 ஆச்சு. 2வது அடுத்தது பாத்தீங்கன்னா 4 வர்ணங்கள். 4 வர்ணங்கள் சொல்லும் போது பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திர. இப்ப 4 ஏற்கனவே 4 ஆசிரமங்கள் படிச்ச ஆச்சாரங்கள் படிச்சோம். இப்போ வந்து 4 வர்ணங்கள் படிச்சோம், அப்ப 8 ஆச்சு. சரி, கடமை 4 கடமை இருக்கு. இந்த 4 பேருக்குமே 4 விதமான கடமைகள் இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட்ல பிராமண கடமை பார்ப்போம். பிராமணோட கடமை என்ன தெரியுங்களா, அவருடைய கடமை வந்து பிறந்ததுல இருந்து 25 வயசு வரைக்கும் அவர் கண்டிப்பாக பிரம்மச்சாரி விரதம் இருந்தே ஆகணும், ஒரு பிராமணனா இருக்கிறவன். 26ல இருந்து 50 வயசு வரைக்கும் அவர் கிரகஸ்தனா இருக்கலாம், இல்லாத போகலாம், அது அவருடைய செயல்பாடு. 50 வயசு வரைக்கும். 51ல இருந்து 75 வரைக்கும் அவர் வந்து வனப்பிரசம் போய் ஆகணும், வனவாச வாழ்க்கை வாழ்ந்தாகும். அதே மாதிரி 75ல இருந்து இறக்கும் தருவாயில வரைக்கும் அவர் சன்னியாசி எடுத்துக்கணும். இந்த 4 விதமான கடமைகள் அவர் செஞ்சே ஆகணும் வாழ்நாள்ல. அதே மாதிரி சத்திரியனுக்கு பிரம்மச்சாரி விரதம் இருக்கணும் அவசியமே இல்லை. அவர் இறந்த பருவம் அடைஞ்ச பிறகு அவர் திருமணம் பண்ணிக்கலாம், கிரகஸ்தன் ஆகலாம். 50 வயசு வரைக்கும் கிரகஸ்தனா இருக்கலாம். 50 வயசுக்கு அப்புறமா அவரு வனப்பிரசம் போயே ஆகணும். 75 பிறகு அவரு சன்னியாசி எடுத்துக்கணும். இது யாரு, சத்திரியனோட கடமை. அதே மாதிரி வைசியனோட கடமை அதே மாதிரிதான். சத்திரியன் என்ன கடமையோ அதே வைசிய கடமை. ஆனா சூத்திரனுக்கு எந்த கடமையும் இல்லை, ஒரே ஒரு கடமை மாத்திரம் தான் இருக்கு. என்ன கடமை பார்த்தீங்கன்னா, அவர் கிரகஸ்தனா மட்டும்தான். அவர் வந்து பிரம்மச்சாரி விரதம் இருக்குன்னு தேவையில்லை, சன்னியாசியா போகணும் அவசியம் இல்லை, வனப்பிரசம் போகணும் அவசியம் இல்லை. வெறும் குடும்பத்தை மட்டும் இருந்தா போதும், குழந்தை பெற்றுக்கிட்டா போட்டா போதும். ஒரு கிரகஸ்தனா இருந்து தன்னுடைய கடமையை கரெக்டா பண்ணாவே போதும். இந்த 4 பேருக்கும் 4 விதமான கடமைகள் இருக்கு.
இப்போ முதல்ல என்ன பார்த்தோம்? ஆசிரமங்கள் பார்த்தோம், வர்ணங்கள் பார்த்தோம், 4 கடமைகள் பார்த்தோம், மொத்தம் 12 பார்த்தோம். இப்ப அடுத்தது 4 இருக்கு. கட்டுப்பாடு. என்ன கட்டுப்பாடு தெரியுங்களா? பிராமணுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கு. அவனுடைய கட்டுப்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா, அவன கடமையும் கட்டுப்பாடு ரெண்டுமே ஒன்னா சொல்லலாம். எப்படி பாத்தீங்கன்னா, அவர் வந்து வேத பாடசாலை, அவர் ஒரு ஆச்சாரியா இருந்து வேத பாடசாலை சொல்லிக் கொடுக்கணும், பகவானுக்கு பாராயணம் பண்ணணும். எல்லா வர்ணத்திலும் சூத்திரனா இருந்தாலும் சரி, வைசியனா இருந்தாலும் சரி, பிராமணனா சத்திரனா சரி, எல்லா பிள்ளைகளுக்கும் அவர் ஞானத்தை கொடுக்கணும், ஆத்ம ஞானத்தை கொடுக்கணும், ஆன்மீக ஞானத்தை கொடுக்கணும். அதுதான் அவருடைய செயல்பாடு. பகவானுக்கு தொண்டு செய்யணும். நாளைன்றதே அவர் கிடையாது ஒரு பிராமணனுக்கு. நாளைன்றது பிராமணன் வச்சானா அவன் பிராமணனே கிடையாது. அதை பத்தி விரிவா நம்ம அப்புறம் கர்மயுகத்துல படிப்போம், நாளை உள்ள அத்தியாயத்தில் படிப்போம். சரி, இப்ப 4 விதமான கட்டுப்பாடு பார்த்தோம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, சத்திரனுக்கு என்ன பண்ணணும்? அவர் வந்து போர் பண்ணணும், நாட்டு மக்களுக்கு கொடை வள்ளலா இருக்கணும், சட்டத்திட்டங்களை ஏத்தணும், அந்த சட்டங்களை கரெக்டா ஃபாலோ பண்றாங்களான்னு பார்க்கணும், ஒரு வேத பாடசாலை உருவாக்கணும், ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணும், ரோடு போடணும். இதெல்லாம் யாருடைய கடமை? சத்திரனோட கடமை. அப்ப அந்த கடமையை அவன் செய்யணும். இல்லைன்னு கட்டுப்பாடு அவனுக்கு கூட கட்டுப்பாடு அது. ஸோ அது வைசியனுக்கு என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு வியாபாரம் பண்ணணும், ஒரு விவசாய நிலம் வச்சு விவசாயம் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு கோமாதாவை பராமரிக்க வேலை வந்து யாருக்கு? வைசியனுக்கு உண்டு. கவர்மெண்ட் கரெக்டா வரி கட்டணும், கப்பம் கட்டணும். யாரு? அவனுடைய வைசியனோட வேலை. இது அவனுடைய கட்டுப்பாடு. சூத்திரனுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் எல்லா இடத்துலயும் வேலை செய்வார். அவர் இந்த 3 வர்ணங்களுக்கிட்டையும் வேலைக்கு போவார், வேலை செய்வார் சூத்திரனா இருக்கிறவர். இது நல்லா புரிஞ்சுங்க. இது சூத்திரன் சொல்றது கீழ்தடையான சொல்ல நினைக்காதீங்க. யாருமே கீழ்நிலை கிடையாது. எல்லாமே பகவான் ஒரு நிலையை தான் படைச்சிருக்கிறார். யாருமே நீங்க என்னென்ன வேலை செய்யறீங்களோ அதுக்கு ஏத்த மாதிரிதான் வரணும். ஒரு சத்திரனா, ஒரு ராஜாவா இருக்கிறவங்க ஒரு இடத்துல வேலைக்கு போறான்னா அவன் சூத்திரன். ஒரு பிசினஸ் பண்றான்னா அவன் ஒரு வைசியன். நான் ஒரு பிராமண கோட்டில் இருக்கானா அவன் பிராமணன். அதேதான் இல்லைங்களா? அப்போ இந்த 16 தெரிஞ்சுக்கிறான் பாத்தீங்களா? நான் என்ன சொன்னேன்? ஆசிரமங்கள் சொன்னேன், வர்ணங்கள் சொன்னேன், கடமைகள் சொன்னோம், அவனுடைய கட்டுப்பாடுகள் சொன்னோம். இந்த 16 தெரிஞ்சவன் தாங்க பெருவாழ்வு வாழ முடியும். நம்ம எல்லாம் பெரியவங்க சொல்லுவாங்க 16 பெற்று பெருவாழ்வு வரும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து சும்மா அது ஏதாவது பெரியவங்க அப்படியே சாதாரணமா சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆக்சுவலா வந்து கீதையில என்ன சொல்றது பாத்தீங்களா? இந்த 16 தெரிஞ்சவன் தான் கண்டிப்பாக ஒரு முழுநிலை அடைய முடியும், ஆத்மாவாக முடியும். நம்ம யாருன்றது உணர முடியும். நான் ஒரு சத்தியனா இருக்கேன், சூத்தனா இருக்கேன், வைசியனா இருக்கேன், ஒரு பிராமணா இருக்கேன்னு சொல்றது தன்மை இல்லை. நீ என்ன செயல்படுறியோ அதுல நீ கரெக்டாகணும். இந்த 16 தெரிஞ்சுக்கலாம் பாருங்க, அவன் தான் உத்தம நிலை, அதி உத்தம நிலை ஆகும். அதான் சொல்ற, உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. உனக்கு என்ன செய்யணுமோ அதை மாத்திரம் செய். அந்த செயல்ல நீ பலனை எதிர்பார்க்காதே. நான் சத்திரனா இருக்கேன், நான் சுகபோக வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைச்சேன்னா நீ பாவத்தை உண்டு. பிராமண கோட்டில் இருக்கேன், நான் பகவானுக்கு பாராயணம் பண்றேன், மற்றவங்களுக்கு வேதம் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நீ ஆத்ம திருப்தி அடைஞ்ச, அந்த திருப்தி அடைஞ்சனா நீ பந்தப்பட. இது உன்னுடைய கடமை, நீ செய்ய வேண்டிய கடமைன்னு நினைக்கிறேன். அப்ப உனது செயல் விளைவுக்கு நீ ஒருபோதும் காரணம் கொள்ளாதுன்றாரு. நீ செய்ய வேண்டிய செயலு பாவம் வரும், லாபம் வரும், நஷ்டம் வரும், எதை பத்தி நீ கவலைப்படாத, எதை பத்தி கவலைப்படாத, உன்னுடைய கடமையை மட்டும் நீ செய் அப்படின்ற. பலனை எதிர்பாராதே, ஆனா பற்றுதல் கொள்ளாதே, உன்னுடைய கடமையிலே நீ பற்றுதல் கொள்ளாதே என்ற அதையும் உனக்கு காரணம் சொல்றாங்க. நான் பிராமணன், நான் சத்திரியன், நான் வைசியன், நான் சூத்திரன் சொல்லிட்டு அது மேல மோகப்பற்று வைக்காதுன்ற. உங்களுடைய கடமை மாத்திரம் செய்து மட்டும் உங்க அதிகாரம், பலன் மேல அதிகாரம் கிடையாது சொல்றாரு. அப்ப நான் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும் பாருங்க, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த பதம் படிங்க மாதாஜி, 41. हरे कृष्णा प्रभु जी। व्यवस्यात्मा की का बुद्धि रे कहे गुरु नंदन, बहुशाकारी हन्नंदाक्ष सब बुद्धियो अवयस्यायिनाम। हरे कृष्णा। வழியில் உள்ள தங்களது குறிக்கோள் திடமான உறுதியுடன் இருப்பவர், இவர்களது லட்சியம் ஒன்றே குரு. குருவம்சத்தின் செல்வனி உறுதியற்றது அறிவோ பல கிளைகளை கொண்டது. நம்ம ஒரு குறிக்கோள் இருக்கணும். இப்ப பாருங்க, இந்த படத்துல பாருங்களேன், துரோணாச்சாரியார் எல்லார்கிட்டையும் சொல்றாரு, அவங்க சிஷியமார்கள் எல்லாம் கொடுக்குறாரு. ஒரு வில்லு அம்பையும் கையில கொடுத்துட்டு ஒரு பறவை, ஒரு மரத்துல ஒரு பழைய வச்சுட்டு பறவை வச்சுட்டார். அந்த பறவையை பார்த்துட்டு கண்ணை பிடிச்சி அடிக்கிறாரு. ஒருத்தன் ஒரு மாதிரி செயல்பட்டதுன்னா இவங்ககிட்ட போனோன்னு பீஷ்மர்ட்ட கொடுத்தோன்னே பீஷ்மர் என்ன பண்ணா, அந்த மரத்தையே பிடுங்கி போட்டான். அவன் பாருங்க, யாரு யுதிஷ்டர மகாராஜா கிட்ட யுதிஷ்டர் என்ன பண்றாரு, அங்க ஒரு மரக்கிளை இருக்கு, அந்த கிளை பக்கத்துல ஒரு இலை இருக்கு, அந்த இலைக்குள்ள ஒரு புழு இருக்கு, நான் இப்ப அம்பு அடிச்சேன்னா அந்த இலை விழுந்துடுச்சுன்னா அந்த புழு இறந்து போயிடுமே அப்படின்னு தர்மத்தை பத்தி பாக்குறாரு. யாரு? யுதிஷ்டர மகாராஜா, தர்ம மகாராஜா. சரி, நீ வேலைக்கு ஆக மாட்ட, நீ ஓரம் நில்லு,
பீஷ்மர் அவனை பீமனா பண்ணிட்டான், அதை மாதிரி போட்டான், நீயும் பண்ணிட்டேன். அப்புறம் அர்ஜுன்கிட்ட கொடுக்குறாரு, அர்ஜுனா நீ அடின்றார். அர்ஜுனா அதை பத்தி கவலைப்படவே இல்லை. நேரா குரு என்ன சொன்னாரோ அதை கரெக்டா பார்த்து வில்ல பார்த்து அடிச்சான், கண்ணை பார்த்து அடிச்சான், அது கரெக்டா சக்சஸ் பண்ணிட்டான். இப்ப நம்ம இதுல இருந்து என்ன புரியுது பாத்தீங்களா? நமக்கு எது வேதம் கொடுத்துருவாரு பகவான், அந்த வேதத்தை சார்ந்து நம்ம செய்யணும். அது நல்லதும் வரும் கெட்டதும் வரும், அதை பத்தி நீ கவலைப்படவே படாது. இந்த கடமையை மாத்திரம் கரெக்டா நீ செய்யும். குரு வேதம் என்ன சொன்னதோ, பகவான் என்ன சொல்றதோ அது மாத்திரம் செய்யறது மட்டும்தான் நமக்கு அதிகாரம் இருக்கு, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அதுல உறுதித்தன்மையோட நம்ம இருக்கணும். இப்ப 55ல பாருங்க, இது வரைக்கும் நம்ம படிச்சது சாங்கிய தத்துவத்தை படிச்சோம், வர்ணாச தர்மத்தை பத்தி படிச்சோம், அதாவது ஆத்ம தத்துவத்தையும் படிச்சோம், இல்லைங்களா? இப்ப இந்த சாங்கி தத்துவத்துல மூலியமா என்ன சொல்றாரு பாருலாம். திருத்தமணி என்ன சொல்றாரு பாப்போமா? உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களை விட்டு விடுகிறேன். இந்த உடல் சுகத்துக்காக நாம் நிறைய ஆசைப்படுவோம். உட்கார்ந்தாலும் மெத்து மெத்துன்னு இருக்கணும், படுத்தாலும் மெத்து மெத்துன்னு இருக்கணும், சாப்பிடுற ருசியா சாப்பிடணும், கண்ணுக்கு பார்க்கறது இயற்கையா அழகா ரசிக்கணும் அப்படின்னா இதெல்லாமே பௌதிகம், இதெல்லாமே மாய. அது எல்லாமே திருப்திப்படுத்தக்கூடாது. அந்த உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகிறேன். அறிகுறிகள் சாதாரணமா இருப்போம். இயற்கை காற்று நாம எவ்வளவு சுவாசிக்க முடியும்? நமக்கு என்ன தேவையோ அந்த மாத்திரம் தான் சுவாசிக்க முடியும். அதிகமா சுவாசிச்சுன்னா ஆகும் பாருங்க, மூச்சு திணறல். கம்மியா இருந்தாலும் இறந்து போயிடுவோம், இல்லைங்களா? ப்ராப்ளம் வரும். சோ நமக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் செய்துதான் நமக்கு உதவி. பேச்சு பாருங்க 56, 57ல இன்பம், துன்பம், பயம், கோபம் இவற்றிலிருந்து பாதிப்பு இல்லை. பகவானை மையப்படுத்தி செயல்படும் போது பாத்தீங்கன்னா அந்த இன்பத்தை பத்தி கவலைப்பட மாட்டான், துன்பத்தை பத்தி கவலைப்பட மாட்டான், பயம், கோபம் இது எல்லாமே பாதிப்பே கிடையாது. 58, 63ல பாருங்க, ஆமை தனது ஓட்டுக்குள் உடலை சுருக்குவது போல இந்த பௌதிகமான உடலை நம்ம இருக்கிறோம், இந்த இயற்கையோட சார்ந்து நம்ம இருக்கிறோம், இல்லைங்களா? நமக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் தான் எடுத்துக்கொண்டோம்னா நம்ம தன்மை. அதிகமா எடுத்தோம்னா நம்ம கண்டிப்பா ப்ராப்ளம். ஆமை தனது ஓட்டுக்குள் உடலை சுருக்குவது போல நம்ம நடந்தது, இல்லைங்களா? ஆசையிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை எப்படி நடந்து கொள்கிறான்னு பாருங்க. 64ல இருந்து 72வது படம் வரைக்கும் போறோம். ஆசையிலிருந்து விடுபட்ட தன்மை நம்ம இருக்கணும் அப்படின்ற படைக்கு போறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 55வது பதம். हरे कृष्णा प्रभुजी। श्री भगवान उवाच प्रजादीयत कामान् सर्वान् वार्तमनोगदान् आत्मान् एवात्मना दुष्ट स्थितप्रज्ञस्तचोच्यते। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புருஷோத்தரமான முழுமுற்களை கூறினார். பார்த்தனே, எப்பொழுது ஒருவன் தனது மன கற்பனையில் எடும் புலன் கிளர்ச்சிகளை எல்லா ஆசைகளும் துறந்து தூய்மை அடைந்து மனதுடன் தண்ணீர் திருப்தி அடைகிறான், அப்பொழுது அவன் தெய்வீக உணர்வை நிலைப்படுத்தினான். ரொம்ப அழகா சொல்லுங்க. இந்த பௌதிகமான சுகம், இல்லைங்களா? கண்ணால பாக்குறது, வாயால பேசுறது, காதால கேட்கறது, மூக்கால சுவாசிக்கிறது, இது எல்லாமே பகவானை மையப்படுத்தணும். என்னங்க புதுசா இருக்கு, ஏன்னா இப்படி பண்ணா எப்படிங்க செய்ய முடியும்? சாப்பிடுற உணவு இருக்கு பாத்தீங்களா, இந்த உணவு கூட பகவானுடைய பிரசாதத்தை சாப்பிடணும். பௌதிகமான சாப்பாடு, பகவானுக்கு ஆஃபர் பண்ணாத சாப்பாடு எல்லாமே பாவ சாப்பாடு தான். பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு கொடுக்குற சாப்பாடை எடுத்து நாம சாப்பிட்டோம்னா அதுதான் பிரசாதம். நம்ம வர வாயிலிருந்து வர வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, அது பகவான ஹரிநாமத்தை சொல்லணும். யாரையுமே சங்கடப்படுத்தக்கூடாது, யாரையுமே கொடுமையான வார்த்தையில பேசக்கூடாது, ஒரு மங்களகரமான வார்த்தையில பேசிக்கிட்டே இருக்கணும். இந்த கலிகாலத்துல முடியுமான்னு யோசனை பண்ணி பாருங்க. முடியாதுல முடியும். நம்ம பேச ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். யாரையுமே சபிக்க கூடாது, யாரையுமே திட்டக்கூடாது, யாருமே பொல்லாங்கு பேசக்கூடாது. இந்த வாய் பகவான் அதுதான் படைச்சிருக்காரு, யாரும் தப்பா பேசக்கூடாது. கண்ணால பாக்குறது பகவானுடைய விக்கிரகத்தை பார்க்கணும், பகவானுடைய வைபவத்தை பார்க்கணும், பகவானுடைய வேதங்களை படிக்கணும். இந்த கண் அதுக்குதான் யூஸ் பண்ணணும். நான் சினிமாவுக்கு போறேன், நான் ஊட்டிக்கு போறேன், கொடைக்கானல் போறேன் அப்படின்லாம் பார்க்கும்போது இதெல்லாமே பந்தப்படுத்துற செயல், இல்லைங்களா? காதால கேட்கறது பகவான் அரிநாமத்தை கேட்கணும், காதால கேட்கறது பகவானுடைய பாகவத்தை கேட்கணும், பகவானுடைய லீலையை கேட்கணும், பகவானுடைய வைபவத்தை கேட்கணும். கெட்ட வார்த்தைகள், தேவையில்லாத விஷயங்களை காதால கேட்கும் போது நாம ஆட்டோமேட்டிக்கா பந்தப்படுவோம். இதை பத்தி எல்லாம் லெவல் 1, லெவல் 2ல வரும்போது நம்ம ரொம்ப அற்புதமா அதில் படிக்கலாம். இப்ப நம்ம சொன்னாலும் ஓரளவுக்கு தான் புரியும், நிறைய விஷயங்கள் இருக்கு, பிறகு அதை படிச்சுட்டே வருவோம். ஓகேங்களா? அதே மாதிரி கையால எது செய்வோம்? பகவானுடைய விக்கிரகத்தை தொட்டு அலங்காரம் பண்ணுவோம். நம்ம பிள்ளைகளை குளிப்பாட்டி அவங்கள சீராட்டி பண்ணுவோம். நம்ம கனவிமார்களை அவங்க தொண்டு செய்யணும். இந்த கையை அந்த மாதிரி யூஸ் பண்ணும், தகாத வழிக்கு யூஸ் பண்ணவே கூடாது, தவறான வழியில யூஸ் பண்ண. காலம் அதே மாதிரிதான். எல்லாம் அந்த உடல் உறுப்பு எல்லாமே நம்ம கடமை என்னமோ அந்த கடமையை கரெக்டா யூஸ் பண்ணோம். தேவையில்லாத செயல்படும் போது நம்ம பந்தப்படும், இல்லைங்களா? இது எல்லாமே பகவானை மையப்படுத்துறோம். உட்கார்ந்தாலும் கிருஷ்ணா, எழுந்தாலும் கோபாலா, நடந்தாலும் மாதவா, நின்னாலும் கேசவா, நின்னாலும் சிவனே அப்படின்னு எந்த நாமத்தை, யாரோட நாமத்தை நம்ம சொல்லிக்கிட்டே போறோம், தப்பே இல்லை. ஆனா பகவானை மையப்படுத்தி சொல்லணும், இல்லைங்களா?
அப்பொழுது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாகிறான் அப்படின்னு சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. 62. हरे कृष्णा माता जी। हरे कृष्ण प्रभु जी। ध्यायतो विषयान् पुंसः संगस्तेषु भजायते संगा संजायते कामः कामक्रोध अभिजायते। हरे कृष्ण। பல நோக்கு பொருட்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மீது பற்றுதல் வளர்த்துக் கொள்கிறான். அந்த பற்றுதலால் இருந்து காமமும் காபத்திலிருந்து கோபமும் தோன்றுகிறது. இப்ப நம்ம என்ன சொன்னோம் பாத்தீங்களா, ஒரு குழந்தை மேலேயோ ஒரு பொருள் மேலேயோ அதிகமான பற்று இருக்கும்போது நம்ம என்ன பண்றோம்? இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாமா? இப்போ நம்ம எழுத்து வீட்டுல இருக்கிற ஒருத்தர் இருக்கிறார். அவர் என்ன பண்றாரு, அந்த அம்மாவும் அந்த அப்பா அந்த ஐயாவும் என்ன பண்றாங்க, ஒரு சேலை கட்டிடுறாங்க. நல்லா புது சேலை ஒண்ணு வாங்கியிருக்காங்க, வித்தியாசமான சேலை அந்த தாய் வாங்கியிருக்கிறாங்க. அந்த வீட்டுல உள்ள பெரியவர் என்ன அந்த அவர் என்ன பண்றாரு, ஒரு நல்ல பேண்ட் ஷர்ட் ஒரு வேட் ஷர்ட்டும் வாங்கியிருக்கிறார். இதை பார்த்தோன்னே எங்க வாங்குற, நல்லா இருக்கு அப்படின்னு போய் மாமி போய் கேட்கறாங்க, ஐயா என் மாமி எங்க வாங்குனீங்க? இந்த கடையில வாங்கினேன் அப்படின்னு. ஏன் நான் சொல்ற விஷயம் பாருங்க, அந்த சேலையோ ஏதோ ஒரு பொருள் மேல நாம பற்றுதல் கொள்றோம். இது பற்றுதல். அப்ப என்ன ஆகும்னா, சரி இந்த கடையில இந்த சேலை விக்குதா, சரி ஓகே இந்த சேலையை வாங்க போலாம் அப்படின்னு தன்னுடைய வீட்டுல இருந்து பணத்தை எடுத்துக்கிட்டு கடைக்கு போறாங்க. இப்ப முதல்ல அந்த சேலையை பார்த்த உடனே பற்றுதல் போயிடுச்சு, அதை வாங்கணும்னு ஒரு ஆசை வந்துச்சு. அதுக்கு அடுத்து என்ன தெரியுங்களா, பணத்தை எடுத்துக்கிட்டு அந்த கடைக்கு போகணும்னு போறாங்க பாத்தீங்களா, அப்ப அது என்ன தெரியுங்களா, மோகம். முதல்ல விருப்பப்படுறாங்க, அதுக்கப்புறம் மோகம் அடைகிறாங்க. அந்த மோகம் அந்த கடையில போன உடனே அந்த கடைக்காரர்கிட்ட கேட்கறாங்க, எனக்கு இந்த சேலை வேணும், இதே மாதிரி சேலை வேணும் அப்படின்னு கேட்கறாங்க. போட்டோ காமிச்சு சேலை கேட்கறாங்க. அப்போ ஒரு சேலை இருக்கு. அந்த சேலையை வாங்க போகும்போது பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஒருத்தர் வாங்கி வச்சுட்டு போயிருக்கிறாரு. அவர் சொல்றாரு, இது என்னுடைய சேலை, நான் பணம் கட்டிட்டோமா, இது வாங்கி எடுத்து போய் வச்சிருக்கேன். ஐயா இந்த சேலைக்காக தான் நான் வந்தேன், கடைசியில் இந்த மாதிரி ஆகிப்போச்சு, எனக்கு கொடுக்கூடாதா அப்படின்னு. அப்ப என்ன ஆகுது பாருங்க, பற்றுதல், மோகம், அதுக்கு மேல காமம் உருவாகுது. அது அடையணும்னு ஒரு காமம் உருவாகுது. அந்த சேலையை வாங்கணும், எப்படியாவது வாங்கணும்னு அப்ப காமம் உருவாகுது. அந்த காமத்தினால அந்த பொருள் கிடைக்கல இல்லையா, இன்னும் திருப்பி என்ன பண்ணுவான், அடுத்த கடைக்கு போவாங்க, அடுத்த கடைக்கு போவாங்க, அடுத்த கடைக்கு போவாங்க, எங்கேயுமே கிடைக்கல. அப்ப என்ன ஆகும் பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா கோபம் வர ஆரம்பிச்சிட்டோம். டைம் வேஸ்ட், பணம் எல்லா பொருளும் வேஸ்ட், டைம் வேஸ்ட், எல்லாமே போச்சு. சேலை கிடைக்காம போயிடுச்சு. அப்படி நம்ம என்ன ஆகும், கோபம் வர ஆரம்பிச்சிடும். இது ஒரு உதாரணம் தான் சொல்ற வரேன். அப்ப கோபம் வந்த பிறகு நம்ம என்ன போடுறோம், தண்ணியிலே இழைக்கிறோம், நாம இழந்துடுறோம். அதுதான் ரொம்ப அழகா பாருங்க. அது கோடான கோடி வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பகவத்கீதையில பகவான் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காரு. என்ன பண்றாரு, பொருட்கள் மேலே சிந்திப்பதால் மனிதன் அதன் மீது பற்றுதல் வளர்த்துக் கொள்கிறான். அந்த பற்றுதல இருந்து காமத்திலிருந்து கோபம் தோன்றுகிறது என்றார் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 63வது பதம். हरे कृष्णा प्रभु जी। क्रोधात् भवति सम्मोह सम्मोह स्मृति विभ्रमः स्मृति ब्रह्मशात् बुद्धिनाशो बुद्धिनाशात् प्रणश्यति। हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. அது ஒரு தொடர்ச்சி தான். அந்த ஸ்லோகத்தோட தொடர்ச்சி பாருங்க. கோபத்திலிருந்து பூர்ண மயக்கமும், மயக்கத்தில் நினைவு நிலை இழப்பு ஏற்படுகிறது. நினைவு குழப்பத்தால் அறிவு இழக்கப்படுகிறது. அறிவு இழக்கப்பட்டவன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் விடுகிறான். அப்போ ஒரு பொருள் மேல ஆசைப்பட்டன வாங்க போய் கிடைக்காத போகும்போது அது மோகமா போய் காமமா போய், காமம் வந்த பிறகு கிடைக்காத போகும்போது, காமம்ன்ற தெரியுமா, காமம் அடைஞ்சிட்டா பிரச்சனை இல்லை, அடையா போகும்போது என்ன வந்துருங்க, ஆட்டோமேட்டிக்கா போகும். அந்த காமம் வந்தாவே கோபம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. வெறித்தனமா அந்த காமம் வந்துட்டாவே வெறித்தனமா செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப வெறித்தனமா செயல்பட ஆரம்பிக்காம என்ன ஆகும் பாருங்க, கோபம் வரும். கோபம் வந்தோன்னு இந்த நினைவு ஆட்டோமேட்டிக்கா இழக்க ஆரம்பிக்கும். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லலாமா? இப்ப நான் சின்ன வயசுல எனக்கு ஒரு தம்பி இருக்கிற, ஒரு அண்ணன் இருக்கிறாங்க. இப்ப அவங்க 2 பேரும், நாங்க 3 பேருமே ஒரு வீட்டுல ஒரு ஹாப்பியா வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா என் அண்ணனும் என் தம்பியும் நிறைய தப்பு பண்றாங்க. நானும் தப்பு பண்ணியிருப்பேன், அவர் அதிகமா தப்பு பண்றாங்க. அப்போ அண்ணன் தம்பி தானே தப்பு பண்றாங்கன்னு சொல்லி நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுட்டு அப்படியே விட்டுட்டோம். சரி விட்டுலாம், சரி விட்டுலாம் நம்ம விட்டுட்டே இருக்கோம். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரும். எப்போ வரும் பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி கோபம் ஒரு அண்ணகாரன் எனக்கு தப்பு பண்ணிட்டான் அப்படின்னும் போது அந்த கோபம் வர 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 அந்த அந்த எல்லா பழைய பிரச்சனை எல்லாம் உள்ளுக்குள்ள இருந்து நம்ம நினைச்சுட்டு இருக்கோம், நம்ம மறந்துட்டு நினைச்சுட்டு இருப்போம். கண்டிப்பா மறந்துருக்க மாட்டோம். எப்ப திரும்ப வரும் அந்த எல்லா பிரச்சனையும், நமக்கு இந்த புத்தி செயல் இழக்கும் போது, அந்த கோபம் வரும்போது உள்ள இருக்கிற அந்த எல்லா தன்மையும் வெளியே விடுவோம். தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசுவோம். யார் அண்ணனை தம்பிய, நீ இப்படிலாம் பண்ணிட்டிய, அப்படிலாம் பண்ணிட்டிய, இந்த மாதிரி பண்ணிட்டிய, அந்த மாதிரி பண்ணிட்டேன்னு தேவையில்லாத வார்த்தைகள்லாம் வரும். அப்படி நீங்க ஒரு வீடியோ எடுத்துட்டு ரெக்கார்டிங் பண்ணிட்டு அவர் கோபம் எல்லாம் தணிஞ்ச பிறகு அந்த ரெக்கார்டிங் காமிச்ச பிறகு, நானா எப்படி பேசினேன், நானா அவங்கள திட்டினேன் அப்படின்னு. ஏன்னா தன்னிலை இழந்துடுறாரு அவர். அது காரணம் என்ன, சாதாரண ஒரு பொருள் மேல ஆசைப்பட்டதுனால.
கடைசியில பாருங்க புத்தி செயலிழந்து போகுது. அப்ப நம்ம எப்படி இருக்கணும் பாருங்க, எதன் மேலேயுமே நாம பற்றுதல் இல்லாம இருக்கணும். புலன்கள் பொருட்கள் மேல பற்று இருக்கக்கூடாது. புலன்கள் சொல்லும் போது என்னது, சாப்பிடுற விஷயம், கண்ணால பாக்குறது, காதால கேட்கறது, எல்லாமே புலன்கள் தான். இந்த புலன் பொருட்கள் மேல இணைப்பு ஏற்படும் போது காமம் ஏற்படுது, காமத்தினால கோபம் ஏற்படுது, கோபத்தினால மயக்கம் வருது, நினைவு நிலை குழம்புகிறது. கடைசியில என்ன பண்றான், அறிவிழக்கப்படுகிறான், கடைசியில வீழ்ச்சி அடைகிறான். சோ அப்ப நம்ம எப்படி இருக்கணும் பாருங்க, எந்த பொருள் மேலேயுமே. இப்ப ஒண்ணு இல்ல, மனைவி கணவன் மேல கூட சரி, பிள்ளைகள் மேல கூட அதிகமாக பற்று இருக்கக்கூடாது. ஒரு உயிர் மேல கூட பற்று அதிகமா இருக்கக்கூடாது. ஏன்னா அவனுக்குள்ளேயே இப்போ ஒண்ணு ஒரு எக்ஸாம்பிள் இருக்கலாம். ஒரு பையன் இருக்கிறார், நம்ம வீட்டுல ஒரு பையன் இருக்கிறார், அந்த பையன் மேல அதிகமான நீங்க பற்று வச்சுட்டேன்னு வச்சுக்கலாம். ஏன்னா அந்த பையனுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார், அவனும் தனிப்பட்ட ஆத்மா. அவன் வந்து நமக்கு இந்த பிறையில மகனாக பிறந்திருக்கானே தவிர, அவனுக்கு வாழறதுக்கு பகவான் அவனுக்கும் ஒரு காலகட்டம் கொடுத்திருக்கிறார். அவனும் சுதந்திரமா வாழறதுக்கு எல்லா விதமான தன்மையும் கொடுத்திருக்கிறார். டேய் பையா, நீ இப்படிதான்டா படிக்கணும், நீ இப்படிதான்டா இருக்கணும், நீ இன்ஜினியர் ஆகும்டா, கலெக்டர் ஆகும்டா சொல்லிட்டு யாரையுமே வற்புறுத்தவே கூடாது. அது அவளோட கர்மா. ஆனா நம்மளுடைய கடமை என்ன தெரியுங்களா, குழந்தைங்களை ஒரு வேத பாடசாலையில போய் சேர்க்கணும். எப்படி நம்ம கான்வென்ட்ல குழந்தைகளை போய் சேர்க்கணும் ஆசைப்படுறோமோ, அதே மாதிரி வேதத்தை படிக்க வைக்கணும் குழந்தைகளை. வேதத்தை படிக்க வச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அது ஆத்ம ஞானம் அடைஞ்சு எந்த ஒரு உயிருக்கும், உங்களுக்கும் சரி, சமுதாயத்துக்கும் சரி, யாருக்குமே தொல்லை கொடுக்காது. யாருக்கும் தொல்லை கொடுக்காம அந்த குழந்தை ரொம்ப அழகா வளரும். வளரும் போது இப்ப சமுதாயம் ரொம்ப மேன்மை அடையும். இதுதான் சனாதன தர்மம் சொல்றது. சனாதன தர்மம்ன்றது யாரையுமே ஒரு வார்த்தை கூட தவறுதலோட பேசக்கூடாது. சனாதனவாதிகள் யாருமே வந்து அதர்மவாதியா இருக்க மாட்டாங்க, தர்மவானதா இருக்கும். அப்படி அந்த மாதிரி அதர்மவானம் போறோம்னா பௌதிகத்தை தான் போவோம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நாமும் இந்த அத்தியாயம் முடிச்சிட்டோம். இப்ப நம்ம என்னென்ன படிச்சோன்றது சின்ன விளக்கம் பார்ப்போமா. ஹரே கிருஷ்ணா. இரக்கம் போன அத்தியாயத்துல, முதல் அத்தியாயத்துல உள்ளது அந்த 28ல இருந்து 30 வரைக்கும் பார்த்தது. அழகா இந்த அத்தியாயத்துல பகவான் வந்து ஆத்ம தத்துவத்தை கொடுக்குறார். நான் உடல் அல்ல. அப்பெல்லாம் நாமெல்லாம் யாருன்னு பாருங்க, பகவானுடைய நித்திய சேவகன். நாம ஆத்ம ரூபத்துல பார்க்கும் போதுதான் சச்சித்தானந்தமா நாம செயல்படும். இந்த உடல் நினைச்சு செயல்பட்டோம்னா நாம பந்தப்படும். அப்ப நான் உடல் அல்ல, நான் உள்ள இருக்கிற ஆத்மா தான் நான். அது பகவானுடைய உட்புற சக்தி. அது பகவானுடைய அதாவது உண்மையான யோகமாய சக்தி அது இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இன்பன்மை பத்தி சொல்றாரு 31ல இருந்து 37வது போற வரைக்கும். சொர்க்கம் அல்லது ராஜ்யம், உன்னு கடமையை மாத்திரம் செய். நீ இறந்தினா கண்டிப்பா சொர்க்கம், நீ ராஜ்யத்தை நீ ஜெயிச்சிட்டேன்னா நீ கண்டிப்பா உனக்கு ராஜ்யம். அது உன் கடமையை மாத்திரம் செய்கின்ற, பின்வாங்காதேன்ற. பாவ செயலை பத்தி சொல்றாரு. பக்தி செயல்பாடு பாவமே இல்லைன்றார். நீ ஏன் எதிர்த்தாப்புல இருக்க துரோணாச்சாரியரை பாக்குற, நீ ஏன் பீஷ்மரா பாக்குற, ஏன் அண்ணன் சொல்லிட்டு துரியோதனா பாக்குற? அவனு உடலால பாரு. ஏன்னா நிறைய அந்த உடலை வச்சுட்டு பாவம் பண்ணிக்கிட்டே இருக்கான், அவனை கொல்லு. நீ சத்திரி, அவனு சொல்ற சத்திரியனா இருக்கிறவன் கொல்றதுக்கு அதிகாரம் இருக்கு, சட்டத்திட்டங்களை ஏற்றுறதுக்கு அதிகாரம் இருக்கு. நீ அவனை கொல்லக்கூடிய அதிகாரம் உனக்கு இருக்கு, நீ கொன்னு அவனை. ஏன்னா அவன் பாவம் பண்ணிக்கிட்டே போறான், பாவம் பண்ண அவன் நிறைய தப்பு பண்ண இருந்தா அடுத்த பிறவி அவனுக்கு தப்பான உடல் தான் கிடைக்கும். அதனால அந்த பாவத்திலிருந்து விடுபடணும்னா நீ அந்த புண்ணிய காரியத்தை செய்கின்ற, பக்தியோட செயல்பட, உனக்கு அது பாவமே இல்லைன்ற. குடும்ப பாரம்பரியம் 46ல இருந்து 45, 46. அதே மாதிரி நாளைக்கு பார்க்க போற கர்ம யோகத்துல 3வது அத்தியாயத்தில் 24 பார்த்து சேர்த்து சொல்றார். வர்ணாச தர்மத்தை தடுக்க முன்மாதிரியாக இருமணத்தை பற்றி சொல்றார். 41 உறுதியுடன் ஆண்டவருக்கு சேவை செய்யுங்கள், பகவானுக்கு சேவை செய்யுங்கள். நாம எல்லாமே அதுக்குதான் வந்திருக்கோம். நம்ம எங்க வந்திருக்கோம் தெரியுங்களா, ஜாலியா சுற்றுலா வந்திருக்கோம். ஊட்டி கொடைக்கானல் மாதிரி நாம இந்த பூலோகத்துக்கு வந்திருக்கிறோம். அப்ப முடிஞ்சவரை எங்க போவோம் நாமோ? இப்ப நம்ம ஊட்டிக்கு போறோம், ஊட்டிக்கு போனோம், இந்த கடைசி எங்க போவோம்? ஊட்டி எல்லாம் முடிச்ச பிறகு நம்ம சொந்த வீட்டுக்கு வந்துடுறோம் இல்லைங்களா. அதே மாதிரிதான் நம்ம சொந்த வீடு எங்க தெரியுங்களா, வைகுந்தம் தான். நம்ம சொந்த வீடு வைகுந்தம். இது நம்ம வீடு கிடையாது, இது துக்காலயம். சுற்றுலா வந்திருக்கிறோம். நம்ம கூட சப்ஜெக்ட் நம்ம கூட இருக்கு. எது? மனைவி இருக்கிறாங்க, கணவர் இருக்கிறாங்க, பிள்ளைகள் இருக்காங்க. இவங்கெல்லாம் நம்ம கூட வாழ்க்கையில ஒரு அங்கமா தான் வராங்க. ஒரு குறிப்பிட்ட தூரம் அந்த உடலை கூட இருக்கிறோம் தான். இந்த உடல் இறந்த பிறகு இந்த உடல் உயிர் விட்டு போற ஆத்மா வெளியே போயிடுச்சுன்னா இந்த சொந்த பந்தனே கிடையாது, நம்ம பகவானோட சொந்தம் இல்லைங்களா. இதை பத்தி எல்லாம் இன்னும் விரிவா படிக்கணும்னா 3வது 4வது அத்தியாயத்துல விரிவா படிக்கலாம். இன்னைக்கு நாம என்ன படிச்சோம்? ஆத்ம தத்துவம், சாங்கிய தத்துவம், வர்ணாச தர்மத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம். பகவான் ரொம்ப அழகா கொடுத்திருக்கிறார். நேற்றுக்கு அர்ஜுன பந்தப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தான், இன்னைக்கு தத்துவத்தை கொடுத்திருக்கிறார். 3 விதமான தத்துவம் இருக்கிறார். நாளைக்கு இந்த தத்துவத்தை வச்சு எப்படி நீ செயல்பட போற, கர்மயோகத்தை கொடுக்கிறார்.
கர்மயோகத்துல கொடுக்குறாரு. எப்படி நீ செயல் பண்ணுன்றத நாளைக்குள்ள அத்தியாயம் கொடுக்குறாரு. ரொம்ப அற்புதமான அத்தியாயம். ஒரு அத்தியாயமும் 6வது அத்தியாயம் 1ல இருந்து 6வது அத்தியாயம் கர்மயோகம். 6ல இருந்து 7ல இருந்து 12வது அத்தியாயம் பாத்தீங்கன்னா பக்தி யோகத்தை கொடுக்குறாரு. பக்தி எப்படி செயல்படணும்ன்றது. 13ல இருந்து 18வது பதம் வரைக்கும் பாருங்க, ரொம்ப அற்புதமா கொடுக்குறாங்க ஞான யோகம். ஒரு அத்தியாயமும் அவ்வளவு ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ரொம்ப படிக்க ரொம்ப நிறைய விஷயங்கள் இருக்கும். நாளைக்கு கர்மயோகம் பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தரா கிருப சிந்தே வச பதனானாம் பாவனி வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்துகிச்சே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரி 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 ராம ராம ராம் ஹரி ஹரி. கொஞ்சம் சிக்கலாகி போச்சு, கொஞ்சம் ப்ராப்ளம் இடையில. நாளைக்கு அந்த ப்ராப்ளம் வராத மாதிரி பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது கேள்வி கேட்கணும், ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரபு கிளாஸ் நல்லா எடுத்தீங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது டவுட் என்ன இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. நிறைய பேர் இருக்கும், அதனால கொஞ்சம் கிளியரா கேட்டுங்க. எது வந்தாலும் சொல்லலாம். ஒரு 5 நிமிஷம். சார், இன்றைய வகுப்பு அருமையா இருந்தது சார். ரொம்ப நன்றிங்க சார். நிறைய விஷயம் தெரிஞ்ச மாதிரி இருந்ததுங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ராஜதுரை. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு உபதேசம் பண்றது அர்ஜுனருக்கு மட்டுமல்ல, அந்த உலகத்துல பிறந்த மனித பிறவிகளை எல்லாருக்கும் தானே சார்? ஆமா பிரபு, ஆமா. இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணோம் தெரியுங்களா? முக்கியமா நாம எல்லாமே நாம மறந்துடணும். இப்ப உங்க நாம எதுவானா இருக்கலாம், நீங்க எல்லாம் மறந்துடணும். நீங்க அர்ஜுன ஸ்தானத்துல இருந்து உட்கார்ந்துதான் இதை பார்க்கணும். நாமெல்லாம் யார் தெரியுங்களா? அர்ஜுனன். அர்ஜுனுக்கு உபதேசம் பண்ணல, ஆக்சுவலா அர்ஜுனன் மூலியமா நமக்கு கொடுக்குறாரு இந்த கீதையை. இதுல இன்னொன்னு பாத்தீங்கன்னா, 4வது அத்தியாயத்துல அதாவது உன்னத ஞானத்தை கொடுக்குறாரு. 4வது அத்தியாயம் பாத்தீங்கன்னா பகவான் என்ன சொல்ற அர்ஜுனன் கிட்ட, அர்ஜுனா இந்த கீதையை நான் இப்பதான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு கிடையாது. ஏன்னா நீ போன பிறவி நீ நானும் நம்ம நரநாராயணா இருந்தோம், அதனாலதான் உனக்கு உபதேசம் பண்றேன். இருந்தாலும் இந்த கீதையை நானு கோடான கோடி வருஷத்துக்கு முன்னாடி சூரிய பகவானுக்கு இந்த கீதையை நான் கொடுத்துருக்கிறேன். இது 4வது அத்தியாயத்துல படிப்போம். ஏன் அப்போ ஏன் அந்த மாதிரி கொடுக்குறாரு, அந்த ஞானத்தை கொடுக்குறாரு அப்படின்னு அர்ஜுனன் கேட்கிறான். நீ நானும் சமகாலத்துல பிறந்தவன் தானே கிருஷ்ணா, நீயும் இப்பதான் பிறந்த, நானும் இப்பதான் பிறந்தேன், நீ எப்படி சூரிய பகவானுக்கு இந்த உபதேசம் பண்ணியிருப்ப அப்படின்னு கேட்கறான். அப்ப எந்த அளவுக்கு போன பிறவில 2 பேருமே நரநாராயணா இருந்தவங்க. நரனா இருந்தவன் அர்ஜுனன், நாராயணா இருந்தவனா பகவான். ஆனா அந்த இதையே மறந்துட்டான். ஏன்னா என்னன்னா, மனுஷனாக பிறந்தா அந்த மறதி கண்டிப்பா எல்லாருக்கும் உண்டு. அதை பத்தி எல்லாம் இன்னும் விரிவா நம்ம அதை படிக்கலாம். வர அத்தியாயத்துல விரிவா படிக்கலாம். இது நாம எல்லாமே யாரு தெரியுமா? நாம எல்லாமே படிக்கிறது, நாம எல்லாமே அர்ஜுனன். நாம இந்த கீதையை நம்ம படிக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வேற டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இது பண்ணிருக்காங்க. அர்ஜுனனை வச்சு மட்டும்தான் அவங்கள பழி வாங்கணுமா? ஏன் அதே விஷயத்த கிருஷ்ணரை செய்யலாமா, செய்யக்கூடாது? திருப்பி கேளுங்க பிரபு, என்ன சொல்ல வந்தீங்க? இல்ல, அர்ஜுனனுக்கு எதிராக நிக்கிறவங்கள அர்ஜுனனை வச்சுதான் அவங்களுடைய பாவத்தை அழிக்கணும், பழி வாங்கணுமா? ஏன் அதே வேலையை கிருஷ்ணர் ஏன் செய்யக்கூடாதா? இல்ல, அதாவது உலக கட்டமைப்புன்னு பாத்தீங்கன்னா, இப்ப பகவான் இப்ப நாமெல்லாம் யாருன்னு அது நல்லா புரிஞ்சுக்கலாம் பிரபு. நாமெல்லாம் பகவானுடைய அம்சம். நல்லா புரிஞ்சுங்க. எல்லா ஜீவராசியுமே 84 லட்சம் ஜீவராசியுமே மனித பிறவி எல்லாமே பகவானுடைய அம்சம். அதை நான் இப்ப என்ன சொன்னேன், ஆத்ம தத்துவ புரிஞ்சேன். நாம தான் பகவான், நாம தான் அர்ஜுனன், நாம தான் எல்லாமே. ஆனா நம்மளும் சரி பகவானும் ஒன்னாக முடியாது. நமக்கு மேல பகவான் இருக்காரு. ஆனா நான் பகவானுடைய அம்சம். நாம எல்லாருமே, எல்லா ஜீவராசியுமே, எலி பூனையா இருந்தாலும் சரி. ஏன் மலம் இருக்கு பெரிய மலம், மனுஷ மலம், மனித மலம், மிருக மலம் இருக்குது இல்லையா? அந்த மலத்துக்குள்ள புழு இருக்கு பாருங்க, அந்த புழுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார். அதுவும் என்னுடைய அம்சம்ன்றார். அப்ப நாம யாரை என்னன்னு சொல்ல முடியும்? அப்ப அர்ஜுனன் மட்டும் இல்ல, நமக்கும் அந்த உரிமையை கொடுக்கிறார் பகவான். நீ எங்க தவறு நடக்குதோ அதை தவறு தட்டி கேளுன்றார். அவர் நேரா பண்ணணும் அவசியமே இல்லை. நம்ம மூலியமா பகவான் அந்த இதுல, அதுதான் பகவான் என்ன பண்ண 4 விதமான வேதங்களை கொடுத்திருக்கிறார், 4 விதமான சாஸ்திரங்களை கொடுத்திருக்கிறார், 4 விதமான சம்பிரதாயத்தை கொடுக்கிறார், 4 விதமான கடமையை கொடுக்கிறார்.
4 விதமான வர்ணங்களை கொடுக்குறாரு. அதை கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணுங்கன்றாரு. பகவான் எல்லாத்துக்கும் வரமாட்டார். இப்பவும் சொல்றேனே, கோயிலுக்கு போங்க, வேணான்னு சொல்லல. கோயில போய் பக்தி கொடுங்க, பகவானுக்கு தொண்டு செய்யுங்க. அங்க போயிட்டு இப்ப எனக்கு இது வேணும், அது வேணும், இது செய்யணும், அதை கொடுக்கணும் போய் அங்க போய் கேட்கவே கூடாது. கேட்டாவே பகவான் மேல நம்பிக்கை இல்லாதவன் தான் கோவில்ல போய் என் பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், என் பிள்ளைக்கு வாசல் வாங்கி கொடுக்கணும், இது பண்ணணும் கேட்பாங்க. ஆனா அதே பகவானுடைய ஆத்ம ரூபத்துல உள்ளவன் பகவான்கிட்ட போய் முறையிட மாட்டான். ஏன்னா பகவான் தெரியும். ஏன்னா அவர் தான் தாய் தந்தை நமக்கு. நம்ம மூலியமா அவர் நம்ம எல்லா செயலும் செய்ய வைக்கிறார். நமக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கிறோம்னா நமக்கு பகையா இருக்கணும் சரி, நல்லவனா இருக்கும் சரி, அவன் மூலியமா நமக்கு நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். அதை தீர்மானிக்கிறது யாருன்னா நாம தான், அது பகவான் கிடையாது. அதுதான் 18ஆம் அத்தியாயத்துல பகவான் சொல்றார், 63ல சொல்றார், டே அர்ஜுன்கிட்ட சொல்றார், டே உனக்கு கர்ம யோகத்தை கொடுத்தேன், ஞான யோகத்தை கொடுத்தேன், பக்தி யோகத்தை கொடுத்தேன், ராஜயோகத்தை கொடுத்தேன், எல்லா யோகத்தையும் கொடுத்துட்டேன். ஆனா இனி நீ போர் பண்றதோ போர் பண்ணாதோ அது உன்னுடைய செயல்பாடுறான்றார். எவ்வளவு ஞானத்தை கொடுத்துட்டாரு பாருங்க, எல்லா தத்துவத்தையும் கொடுத்துட்டாரு. ஆனா நீ போர் பண்ணது உன்னுடைய சாய்ஸ், நீ போர் பண்ணிதான் ஆகணும்னு அர்ஜுனனே பகவானுக்கு சொல்லல. அப்போ நாம நம்மள தீர்மானிக்க மாட்டார் பகவான். உனக்கு வேதம் மூலியமா சொல்லி கொடுத்துட்டேன், நீ தான் அதை ஃபாலோ பண்ணும். நீ திருப்பும் இந்த சம்சார கடல் இருக்கியா இல்ல என்கிட்ட வரியா, அது உன்னுடைய செயல்பாடு. அப்ப யார் மூலியமா தான் பகவான் வர்றாரு தவிர பகவான் டைரக்டா வர மாட்டார். நம்மளோட அப்பா மூலியமா வருவார், அண்ணன் மூலியமா வருவார், நம்ம சகோதரம் மூலியமா, சமுதாயத்து மூலியமா பகவான் நமக்கு ஒரு நல்லது கொடுப்பார். ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம பிள்ளைகள் மேல கூட வருவார் பகவான் இருப்பார். ஏன்னா அவனுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார். ஒரு நாய்க்குள்ள கூட பரமாத்மா இருக்கிறார், ஒரு பூனைக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார். அப்ப எந்த ஒரு எறும்பு கூட வச்சுக்கலாம், ஒரு எறும்பு கடிக்குதுன்னா நம்ம டக்குன்னு அடிக்கிறோம். அதே பகவத்கீதையை படிச்சும் அடிக்க மாட்டான். ஏன்னா அதோட தன்மை அது. எறும்பு வாழத்துக்கு உரிமை இருக்கு. நம்ம சுகாதாரம் இல்லைன்னா எறும்பு நம்மள கடிக்குது. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அந்த எறும்பை தூக்கி அடிக்காம அது வாழத்துக்கு உரிமை இருக்கு, அதை என்ன பண்ணுவோம், எடுத்து தூக்கி தான் போடுவோம். அதை சகிச்சுட்டு போகணும். இது மூலியமா தான் பகவான். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணாஜி. இப்போ அர்ஜுனனுக்கு முன்னாடி இருக்கிறது உருவங்களா ஏத்துக்கலாமா இல்ல மனிதனுடைய குணங்களா ஏத்துக்கலாமா உங்களோட செயல்பாடுகளை? அதாவது நம்ம இப்ப ஆத்ம தத்துவத்தை புரிஞ்ச பிறகு அர்ஜுனுக்கு ஞானத்தை கொடுத்த பிறகு அர்ஜுனன் என்ன பண்ண தெரியுங்களா, எழுத்தா உள்ளவன் தாத்தாவா இருந்தாலும் சரி, அப்பனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அதை பார்க்க மாட்டான். அவனுடைய செயல்பாடை வச்சுதான் பார்ப்பான். அவன் என்ன பாவம் பண்ணியிருக்கான், என்ன தப்பு பண்றான், அவன் சரி பண்றான், சரியா பண்ணானா அவன் காலில் ஆத்ம நிவர்த்தி அடையலாம். அதே அவன் தவறு பண்றான்னா அவன் கண்டிப்பா அவன் கொன்னே செய்வான். தெரியும். அப்ப ஒரு பீஷ்மர் இருக்கார். பீஷ்மர் தவறு மேல தவறு பண்ணிக்கிட்டே போறார். இதுல ஒரு பெரிய பிதாமகனா இருக்கிறார். அவரு தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அப்ப அந்த உடல் என்ன ஆகும் தெரியுங்களா, அடுத்த பிறவி தப்பு பண்ண என்ன வரும், ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு தள்ளிடும் இல்லைங்களா. அப்போ எழுத்தாப்புல தப்பு நடக்கிற போது அவன் என்ன பண்ணும், அவரை கொண்டுதான் ஆகணும். தவறு பண்றான் இல்லையா, தவறு பண்ண அவன் நிறைய பாவத்தை சேர்த்துக்கிட்டே போறான், சமுதாயத்துக்கும் தொல்லை கொடுக்குறான். அப்ப அவனை கொண்டுதானே ஆகணும். அதுதான் பகவான் சொல்றார். துரியோதனும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கான், கர்ணனும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கான். ஏன் துரோணாச்சாரியும் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறார். ஆமா, சல்லின்னு தப்பு பண்றான், கொண்டுன்றார். அவனை திருப்பி பாவத்தை செய்ய வைக்காத, அவன் பாவம் செய்ய நீயே பாவப்பட்டவன் ஆவன்றார். நீ அந்த பாவத்துக்கு உடந்தையா இருக்கிறன்றார் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நன்றி நன்றி ஜி. ஹரே கிருஷ்ணா. நன்றி சொல்லாதீங்க, இது எல்லாமே பகவானுக்கு சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு கர்ம யோகம், இதை பத்தி ரொம்ப அழகான விளக்கம் கொடுப்பேன். நாளைக்கு இந்த ஞானத்தை கொடுத்துட்டாரு. இன்னைக்கு நாளைக்கு எப்படி செய்யணும், எப்படி நாம செயல்படணும்ன்றது ரொம்ப அற்புதமா கொடுக்குறாரு. நிஷ்காம கர்ம யோகத்திலும் சகாம கர்ம யோகத்திலும் கர்ம யோகியை எப்படி நம்ம செயல்படணுன்றதையும் நாளைக்கு கொடுக்க போறார். நாளைக்கு அதை பத்தி பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் டைம் ஆயிடுச்சு. எல்லாரும் அட்டெண்டன்ஸ் போட்டுருங்க. அதே மாதிரி ஒரு கிளாஸ் முடிஞ்ச உடனே, ஒரு அத்தியாயம் முடிஞ்ச உடனே நம்ம இதுல போய் நம்மளுடைய குரூப்ல போயிட்டு அதை மாதாஜி கேளுங்க, பிரபுஜி இருக்காங்க, ஏதாவது டவுட்னா உங்களுக்கு கிளியர் பண்ணுவாங்க. எக்ஸாம் கொடுப்பாங்க, அந்த எக்ஸாம்ல படிங்க, அதை எழுதுங்க, உங்களுக்கு தெரிஞ்சதை எழுதுங்க. நீங்க அதுக்குன்னு இது ஒரு கம்பல்சரி கிடையாது. ஏன்னா அடுத்த லெவல் நீங்க போகணும். 2வது லெவலுக்கு வந்தீங்கன்னா தான் இதை பத்தி ரொம்ப இன்னும் விரிவா படிக்கலாம். ஏன்னா நம்ம படிக்க போறது இந்த அத்தியாயத்துல எவ்வளவு ஸ்லோகம் இருக்கு. நம்ம படிச்ச ஸ்லோகம் மொத்தமா இந்த அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா ஒரு 10-15 ஸ்லோகம் தான் படிச்சிருப்போம். ஆனா இதுல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்லோகம் இருக்கு. ஆனா 2வது அத்தியாயத்துல 2வது லெவல்ல வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லோகமும் நிதானமா படிப்போம்.
ரொம்ப அற்புதமா படிக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா இந்த அத்தியாயத்தோட ஒரு 10 கேள்வி கொடுப்பாங்க. அந்த 10 கேள்விக்குள்ள பதில் உங்களுக்கு தெரிஞ்ச எழுதுங்க. எனக்கு தெரியலன்னு சொன்னா கூட எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இல்ல பிரபுஜி இருக்கிறாங்க, மாதாஜி இருக்கிறாங்க, 4 பேர் இருக்கிறோம். 4 பேருக்கு நீங்க கால் பண்ணுங்க. எனி டைம் உங்களுக்கு வந்து நான் சர்வீஸ் பண்ண ரெடியா இருக்கும். ஆனா அடுத்த லெவலுக்கு கண்டிப்பா நீங்க வரணும் எல்லாருமே. இது காசோ பணமோ எதுவுமே கிடையாது, எல்லாமே ஃப்ரீ தான். அதை நினைச்சு நீங்க செயல்படுங்க. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட்னா கூட கண்டிப்பா போன் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.